Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimirandasya Jnananjanaya Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Gadamahya Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpade Gopesha Gopika Kanta Radha Kanta Namaste Tapta Kantana Gaurangi Rati Vrindavaneshwari Rishabhanusute Devi Gopika Kanta Radha Kanta Namaste Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Rishabhanusute Devi Pranamami Haripriye Vanchakalpadarubhyasya Kripasindubhya Yevacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Yes, நாம இன்னைக்கு பார்க்க போறது 17வது mantra 17 பார்க்க போறோம். நம்ம PPT பார்த்துட்டு we will get into that. Okay. The 17th mantra நம்ம பார்க்க போறது ஸ்ரீ ராதா கோவிந்தா டீச்சர்ஸும் ஸ்ரீல பிரபுபாதருக்கும் நம்ம பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நம்ம செஷனுக்குள்ள போகலாம். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ மந்த்ரா 15 to 18 எதை பற்றி எடுத்துரைக்கின்றது என்றால், அதாவது பிரேயர் ஃபார் ரிவெலேஷன் ஆஃப் லார்ட்ஸ் ஸ்பிரிச்சுவல் ஃபார்ம் அண்ட் மர்சி அட் த டைம் ஆஃப் டெத். அதாவது பகவானுடைய தெய்வீகமான ரூபத்தை வெளிப்படுத்தக்கூடிய, அதற்கு வெளிப்படுத்துமாறு பகவான்கிட்ட நம்ம அதாவது நம்முடைய பிரார்த்தனைகளை வைக்கிறது இல்லையா. அவருடைய ரூபம், அந்த சச்சிதானந்த ரூபத்தை காண்பதற்காக நம்முடைய பிரார்த்தனைகள். மேலும் அவருடைய கருணை, நாம மரணிக்கும் தருவாயில் அவருடைய கருணை நமக்கு கண்டிப்பாக தேவை இல்லையா. இல்லை என்றால் இந்த உடலிலிருந்து செல்லக்கூடிய அந்த ஆன்மா எவ்வளவு இடர்பாடுகளோட நீங்க வேண்டும் என்பதும் ரொம்ப கடினமான சூழ்நிலைதான். ஒருவருடைய மரண காலத்துல ரொம்பவுமே அவஸ்தைகள் என்பது உண்டு இல்லையா. அந்த அவஸ்தைகளை பகவானுடைய கருணை இருந்தா நம்ம சுலபமாக கடந்து செல்ல முடியும். அததான் நாம் இந்த இடத்துல பார்க்க போறது. 17வது மந்திரம் எதை பற்றினா பகவானுக்கான பிரார்த்தனைகள். அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணா அட் த டைம் ஆஃப் டெத். ஒருவர் மரணிக்கும் காலத்தில் கூட பகவானை கண்டிப்பாக அந்த தருணத்தில் அவர் நினைவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம பயிற்சி செய்ய வேண்டும் இல்லையா. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாயுர் அனிலம் அமிர்தம் அதேதம் பாஷ்மானந்தம் சரீரம். பஷ்மானந்தம், பஷமம் மீன்ஸ் அதாவது உடலை இந்த உடல் எரிக்கப்படும் பொழுது அது சாம்பல் ஆகின்றது இல்லையா. அந்த சாம்பல் தான் பசமம். பஷமானந்தம் சரீரம். ஓம் கிருதோ ஸ்மரா கிருதம் ஸ்மரா கிருதோ ஸ்மரா கிருதம் ஸ்மரா. அதாவது நினைவில் கொள்றது, அதை பத்தி தான் ஸ்மரணம். ஸ்மரணம்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய இதுதான் இது.
let this temporary body be burned to ashes. அதாவது இந்த தற்காலிகமான இந்த ஸ்தூல உடல் தற்காலிகமானதுதான் இல்லையா, இங்கேயே வந்து உற்பத்தி ஆகின்றது இந்த 24 பண்புகள் வாழ. மீண்டும் இதே மண்ணுக்கே வந்து இந்த உடல் வந்து இரையாகின்றது இல்லையா. சோ சிலரெல்லாம் அதாவது ஆஷஸாவே அதாவது எரிச்சிருவாங்க இல்லையா. சோ it will be burnt into ashes. And let the air of life be merged with the totality of air. அதாவது இந்த உடல் இந்த சுவாசம் எனக்கூடிய இந்த காற்று இங்க நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இந்த காற்று இல்லையா, பஞ்சமகாபூதங்கள்ல காற்றும் அந்த வாயு இல்லையா, அந்த வாயுவோட வந்து கலந்து விடுது. Let the air of life be merged with the totality of air. Oh my Lord, please remember all my sacrifices. அதாவது நீ தான் பகவான்கிட்ட வந்து கேட்கறது, நான் செய்த அதாவது தவங்கள், சாக்ரிஃபைசஸ்ன்னா நம்ம அதாவது நம்ம தியாகங்கள் என்று சொல்றோம் இல்லையா, அது வந்து தவங்களாகும். நான் செய்திருக்கக்கூடிய தியாகங்கள் என்பது இந்த இடத்துல தவங்கள், அதையெல்லாம் தாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். Because you are the ultimate beneficiary, please remember all that I have done for you. ஆனா உண்மையிலே நாம இதை வந்து பகவானுக்கு ஒரு தூய பக்தராக இருப்பவர் இதை சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது இல்லையா. நாம செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுமே நாமளே மறந்திருந்தாலும் பகவான் கண்டிப்பாக மறக்க மாட்டார். இது பகவான் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு பக்தனுக்கு இருக்கக்கூடிய அதாவது உறுதியான எண்ண ஓட்டம். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம வந்து மெச்சூரிட்டி இல்ல, ஒருத்தருடைய பக்குவ நிலை வந்து வெவ்வேறுபட்டு இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு ஒரு பக்குவ நிலை அடையாதவர்கள் கண்டிப்பாக பகவானே இதை நான் என்ன செய்தனோ எல்லாவற்றையுமே நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனைகளை வந்து வைக்கிறது. பிளீஸ் ரிமெம்பர் ஆல் மை சாக்ரிஃபைசஸ். சாக்ரிஃபைசஸ்னா அதாவது நம்ம வந்து தியாகங்கள் என்றதை விட இந்த இடத்துல யக்னங்கள் என்று சொல்லப்படுகின்றது. சோ யக்னங்கள் தவங்கள் நாம என்னென்ன நற்காரியங்கள் தெய்வீகமான செயல்கள் எல்லாம் நாம் எதெல்லாம் வந்து நாம் ஈடுபட்டிருக்கிறோமோ அது எல்லாமே பகவானுக்கான திரு தொண்டு இல்லையா. அதையெல்லாம் நாம பகவான்கிட்ட நான் தான் செய்தது அனைத்தையும் தாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். மேலும் because you are the ultimate beneficiary, please remember all that I have done for you. ஏன்னா அவருக்காக தான் நாம வந்து அதை செய்கின்றோம் இல்லையா. அதாவது நம்ம ஆற்றக்கூடிய எல்லா தொண்டுமே அவருக்கானதுதான், அதனால அதனுடைய பெனிஃபிட்டும் அவருக்கு தான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு. So the temporary material body 2.20 பகவத்கீதையில இல்லையா, நா ஜாயத்தே வீரியத்தே வா கதாச்சின் நியாயம் பூத்வா பவிதா வா நாய பூயகே அஜோ நித்யா சாஸ்வதோ அயம் புராணோ நா ஹன்யத்தே ஹன்யமான சரீரே. ரொம்ப அழகான ஸ்லோகம் இது பகவத்கீதையில. சோ நா ஹன்யத்தே ஹன்யமான சரீரே, உடல் கொண்ட ஆத்மா இல்லையா, அதை பற்றி தான் எடுத்துரைக்கப்படுகின்றது. 2.20 நா ஜாயத்தே மிரியத்தே வா கதாச்சின், இல்லை அதாவது நெவர். ஜாயத்தே அப்படின்னா டேக்ஸ் பர்த். இந்த ஆத்மா வந்து பிறப்பு இறப்பு என்பது கிடையாது, அததான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்படுவதே. நா ஜாயத்தே மீன்ஸ் டேக்ஸ் பர்த், மிரியத்தே இந்த ஆத்மா அழிவதும் கிடையாது, கதாச்சின் அட் எனி டைம் அதாவது நிகழ்ந்த காலம், இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலம், அதாவது முந்தைய காலம், வருங்காலம், எதுவாக இருந்தாலுமே பாஸ்ட் பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர் இல்லையா. சோ அதாவது கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம், இந்த முக்காலங்களிலுமே நான் ஐ எம் திஸ் பூத்வா ஹேவிங் கம் இன்டு பீயிங், பவிதா வில் கம் டு பி. சோ அதாவது இனிமேலும் வந்து இருக்கிறது போறதும் கிடையாது. Is not coming into being, does not come into being and will not come into being. அதாவது இந்த மாதிரி பிறப்பு இறப்பு என்பது கிடையாது. இது முன்னையும் அந்த மாதிரி இருந்தது கிடையாது, இப்பவும் கிடையாது, இனிமேலும் அது அந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்காது. அப்படின்னா அவன் எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். முன்னையும் அவன் வாழ்ந்தான், வேறு ஒரு பிறவி எடுத்தான், வேறு ஒரு உடலை தரித்தான், இப்பையும் வேறு ஒரு உடலை தரித்து அந்த உயிர் வாழி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றான். இனிமேலும் வேறு ஒரு உடலை தரிப்பதற்கான மார்க்கமும் அவனுக்கு கிடைக்க பெற்றால் அத்தகைய உடலை ஏற்று அவன் வாழத்தான் போகின்றான். சோ அந்த ஆன்மாவுக்கு வந்து எந்த பிறப்பு இறப்பும் கிடையாது, ஆனால் உடலுக்கு மட்டும்தான் இந்த பிறப்பு இறப்பு எல்லாமே.
He is unborn, பிறப்பற்றவன். Eternal, நித்தியமானவன். Ever existing, எப்பொழுதுமே இருப்பவன். Primeval, முதன்மையானவன். He is not slain when the body is slain. அதாவது ஒரு மர்டர் பண்றாங்கன்னா உடலை தான் நம்ம அதாவது கொல்கின்றோம், ஆன்மாவை கொல்ல முடியாது. இந்த உடலை கொல்லும் போது இந்த ஆன்மா தனித்து பிராணன் போகும் பொழுது இந்த ஆன்மா இந்த உடலை விட்டு நீங்கி விடுகின்றது, அவ்வளவுதானே தவிர ஆன்மாவுக்கு எப்பொழுதுமே மரணம் கிடையாது. சோ 6 விதமான நிலைகள் இல்லையா நம்ம இந்த மேலும் இது சிமிலர் கதா உபநிஷத்துல கூட இருக்கிறதா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு ஆக்சுவலி. ஸோ ஸ்மால் அட்டாமிக் ஃபிராக்மெண்டல், ஒரு சிறு பொறி போன்றதுதான் அணு ஆத்மா தான் நம்ம எல்லாருமே இல்லையா, பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள். ஹி அண்டர்கோஸ் நோ சேஞ்சஸ் லைக் த பாடி. இந்த உடல் தான் பிறக்கும் பொழுது சிறு பிள்ளை கொஞ்சமா வளர்றது, நிக்கிறது, நடக்கிறது, அப்புறம் கொஞ்சம் ஒரு சிறு பிராயத்துல இருக்கக்கூடிய தன்மை, அடுத்து யவ்வனம், அடுத்து மிடில் ஏஜ், அடுத்து வயோதிகம், மரணம். இது எல்லா நிலைகளையும் 6 நிலைகளையுமே கடந்து செல்வது யாருக்கு என்றால் இந்த உடலுக்கு மட்டும்தான், ஆன்மாவுக்கு கிடையாது இல்லையா. பாடி ஆல்வேஸ் சேஞ்சஸ் பட் சோல் வில் நெவர் சேஞ்ச். ஆத்மால எந்த மாற்றத்தையுமே நம்ம பார்க்க முடியாது. ஆத்மாவுக்கு எத்தனை வயது அப்படின்னு நம்மளால கணக்கிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. எத்தனை பிறவிகள் எடுத்ததும் இந்த ஆத்மா தெரியாது. இனிமே எத்தனை பிறவிகள் எடுக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது இல்லையா. அதுதான் நான் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்ததும் கிடையாது, இப்பவும் நான் இருந்துதான் இருக்கேன், இனிமேலும் இல்லாமல் இருக்க போவதும் கிடையாது இல்லையா. சோ நம்ம எப்பவுமே இருக்கக்கூடியவர்கள், நித்தியமாக வாழ்பவர்கள் இந்த ஆத்மா என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். Some effects gradually dwindles and last vanishes இல்லையா. The soul does not have through such changes. ஆன்மாவுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. Soul is not born, ஏன்னா பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதி இல்லையா. மேலும் சோல் அதாவது ஆத்மா ஆன்மீக, அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தன்மை, தெய்வீகத்தன்மை கொண்டது, நித்தியத்தன்மை கொண்டது. ஆனால் இந்த உடலுக்கு மட்டும்தான் பௌதீக தன்மை உடையது. அதனால்தான் இதுக்கு அழிவு உண்டு, அதற்கு அழிவு கிடையாது. பாடி ஒன்லி டேக்ஸ் இட் பர்த், சோல் டஸ் நாட் டேக் பர்த் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்படுகின்றது. அதனால பிறப்பு இறப்பு எதுவுமே கிடையாது என்பதை நாம இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். So for the soul there is neither birth nor death any time. எந்த சமயத்திலுமே கிடையாது என்பதை, சோ இனிமேலும் இல்லாமல் இருக்க போவதும் இல்லை என்ற நிலை எதுவுமே கிடையாது. நம்ம மீண்டும் பிறவி எடுப்போமா அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் பகவான் தான் கொடுப்பாரு இல்லையா. நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு எங்கே எப்பொழுது நாம பிறவி எடுப்போம் அப்படின்றது எல்லாமே நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு கிடைக்க பெறுகின்றது. அது போல நம்ம முன்னாடியே இருந்தோம், இனிமேலும் இருக்கும், இப்பயும் இருக்கும், இனிமேலும் இருப்போம் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். பகுனாம் ஜென்மானாம், அதாவது அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி மா மகாத்மா சூதுர்லப. ஆஃப்டர் மெனி பர்த்ஸ் அண்ட் டெத்ஸ் இல்லையா, அநேக பிறப்புகள், பிறப்பு இறப்பு எனக்கூடிய இந்த இதுல சிக்கி கொண்டு, ஹூ இஸ் ஆக்சுவலி இன் நாலேஜ், யார் ஒருவர் ஞானத்தில், பகுனாம் ஜென்மானாம் இல்லையா, அதாவது இந்த உயிர்வாழிகளா இருக்கக்கூடிய நாம அந்த எத்தனையோ ஜென்மங்கள் ஞானவான் மாம் பிரபத்யதே, என்னை பற்றியான ஞானத்தில், அதாவது பகவானை பற்றியான ஞானத்தில் இருப்பவர்கள் அவருடைய தாழ் பணிகிறார். வாசுதேவம் சர்வம் இதி, அனைத்துமே வாசுதேவம் இல்லையா. நோயிங் டு பி த காஸ் ஆஃப் ஆல் காசஸ், அனைத்து காரணங்களுக்கும் நானே என்று எடுத்துரைப்பவர்கள். அப்படிப்பட்ட ஒருத்தர் சா மகாத்மா, அவர் ஒரு மகாத்மாவாகின்றார். சோ அப்படிப்பட்ட பிறவி மிக அரிதானது. சூதுர்லபா அப்படின்னாலே மிகவும் அரிதான பிறவி என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் லைஃப் ஹூ டிசைட்ஸ், அடுத்த நமக்கு பிறவி யார் அதை நிர்ணயிக்கிறார் அப்படின்னா எல்லாம் வல்ல இறைவன் தான். ஆனால் அதற்கான ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இல்லையா, என்னென்ன இன்புட்ஸ் இருக்குன்னா, நாம் இதுவரைக்கும் என்னென்ன கர்மங்கள் செய்திருக்கிறோமோ, நமக்கு என்ன பெண்டிங், மரணிக்கும் பொழுது நம்மளுடைய மனநிலை எப்படி இருந்ததோ அதற்கேற்றவாறு நமக்கு அடுத்த பிறவி என்பது கிடைக்க, தட் இஸ் த சான்ஸ் நமக்கு. யாம் யாம் வாபி ஸ்மரன் பாவம் யாஜயதே அந்தே கலேவரம் தாம் தாம் ஏவைத்தி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதாக. வாட் எவர் ஸ்டேட் ஆஃப் பீயிங் ஒன் ரிமெம்பர்ஸ் இல்லையா,
ஒருவர் மரணிக்கும் தருவாயில் எந்த நிலை கொள்கிறார்களோ, even he puts his body, அவர் இந்த உடலை விட்டு சென்றால் என்றால் அதே நிலையை அவன் வந்து பிராப்தம் அடைகின்றான் வித்தவுட் ஃபெயில். அதாவது அதுல எந்த தவறுமே இல்லாம வித்தவுட் ஃபெயில் மீன்ஸ் அது நம்ம கண்டிப்பாக அதைத்தான் அடைவோம் 100% அப்படிங்கிறத வந்து உறுதியாக அடைகின்றான் என்று இந்த பதத்துல இருந்து சொல்லப்படுகின்றது. அதனால மரணிக்கும் பொழுது நமக்கு என்ன உணர்வுகள் இருக்கோ, நம்முடைய கர்ம பலன் கேற்றவாறும் நம் மரணிக்கும் பொழுது என்ன நிலையில் இருக்கின்றோமோ அதே. ஃபார் எக்ஸாம்பிள், பரத மகாராஜா அந்த மான் மீது இருந்து பற்றுதலால் அவர் மரணிக்கும் பொழுது அந்த மானையே எண்ணிக்கொண்டு மரணிக்கின்றார். ஆனால் அடுத்த பிறவி என்பது அவருக்கு மான் எண்ணக்கூடிய வாய்ப்பை அவர் பெறுகின்றார். மேலும் அவர் செய்த அந்த தவ பலன்கள் எல்லாமே, யக்ஞ பலன்கள் எல்லாமே அவர் அடுத்த பிறவி மனிதனாக பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அடைகின்றார். சோ அதனால முந்தைய பிறவில செய்த தவற்றை அவர் செய்யவில்லை. செய்யாமல் பக்தி தொண்டில் வந்து இருந்து இறுதியில் பகவானுடைய திருப்பாதங்களை போய் சேர்கிறார் ஜட பாரதராக, இல்லையா? சோ அதனால நம்ம போலோ கிருஷ்ணா பஜோ கிருஷ்ணா கோரோ கிருஷ்ணா ஷீகா, இல்லையா? சோ இது இந்த ஒரு பாடலுடைய இது போலோ கிருஷ்ணா பஜோ கிருஷ்ணா கோரோ கிருஷ்ணா ஷீகா. சோ நம்ம பேசுறதும் நம்ம கேட்கறதும் அவரிடத்த பிரார்த்தனைகள் வைக்கிறதும். சோ பஜோ மீன்ஸ் அவரை தான் நம்ம வந்து புகழணும், இல்லையா? எப்பொழுதுமே நம்ம வந்து பகவானுடைய நாமங்கள், அவருடைய புகழ் ஆரங்கள், இல்லையா, அனைத்தையுமே அவருக்காக தான் நாம. சோ மன்மனா பாவ மத் பக்தோ மாத் யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி யுக்தா யுக்தைவம் ஆத்மானாமத் பாராயணஹ. அதாவது எங்கேஜ் யுவர் மைண்ட் ஆல்வேஸ் இன் திங்கிங் ஆஃப் மீ. எப்பொழுதுமே பகவானை வந்து ஏதாவது நினைவில் கொள்ளுதல். பிகம் மை டிவோட்டி, எனக்கு பக்தனாகி. ஆஃபர் ஒபேசன்ஸ் அன்டு மீ, அதாவது எனக்கு வந்தனங்கள் செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு நீ என்னில் லைத்திருக்கும் பொழுது உண்மையிலே நீ என்னையே வந்து அடைவாய், இதில் எந்த ஐயமும் கிடையாது என்று பகவான் வந்து இந்த பதத்துல 9.34 ஸ்லோகத்துல அழகாக எடுத்துரைக்கிறார். சோ அதனால நம்ம ஒருவர் என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டும், ஆல்வேஸ் பகவான் எப்பொழுதும் பகவானை பற்றி நினைவு நம்ம மனசுல பதிய வைக்கணும். தட் இஸ் ஒன் திங். அவ்வாறு நாம மனசுல பதிய வைக்கும் பொழுது அவருக்கு பக்தனாகக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்க பெறுகின்றது. மேலும் அவருக்கான வந்தனங்கள் நமஸ்காரங்களை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவருக்கான அந்த பக்தியையும் நாம செலுத்த வேண்டும். இவ்வாறு அவருக்கான நமஸ்காரங்களும் பக்தியையும் நாம் செலுத்தும் பொழுது, அவரிலேயே நாம் ஆழ்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக பகவானின் திருப்பாதங்களை நாம் சென்றடைகின்றோம். அதுலதான் நவவித பக்தி, இல்லையா? ஸ்ரீ பிரகலாத் 7வது கேண்டோ பாகவதம்ல பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஷ்யம் சாக்கியம் ஆத்ம நிவேதனம் இது பும்சாம் பிரிதா விஷ்ணு பக்திஷ்சே நவலக்ஷணாக பிரித்யே பகவத்ய அத்தாக தன்மன்யே ஆதிதம் உத்தமம். அதாவது உத்தமமான இது வந்து இதை யார் செய்யறாங்களோ அவங்க வந்து ஒரு உத்தம கதியை தான் அடைவார்கள், இல்லையா? பகவானுக்கான திரு தொண்டு இது. நாம ஸ்ரவணம் கீர்த்தனம் வேணா அந்த ஸ்லோகத்துக்கே போகலாம், அதுவா நல்லா இருக்கும். ஸ்ரவணம் பாதசேவர் 7.5 சாப்டர். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு. சோ ஸ்ரவணம் என்றால் கேட்டல், கீர்த்தனம் என்றால் பாடுதல். யாரை பற்றி? அவருடைய நாமங்களை, மேலும் பகவானுடைய புனித நாமங்களை வந்து நாம ஜபிக்கிறது, இல்லையா? சோ நாமங்கள், அவருடைய ரூபம் மற்றும் அவருடைய இயல்புகள், அவருடைய செயல்பாடுகள், இல்லையா? மேலும் அவருடைய லீலைகள், இவற்றையெல்லாம் நாம வந்து நினைவில் கொள்ளுதல். சர்விங் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட், அது பாத சேவனம். அடுத்து ஆஃபரிங் த லார்ட் ரெஸ்பெக்ட்ஃபுல் வர்ஷிப் வித் 16 டைப்ஸ் ஆஃப் பேரப்லேனியா, 16 வகையான, அதாவது பகவானுக்கு வந்து அர்ப்பணிக்கிறது. ஸோ ஆஃபரிங் பிரேயர்ஸ் டு த லார்ட் பிகமிங், இது வந்து தாஷ்யம். அடுத்து கன்சிடரிங் லார்ட்ஸ் ஒன்ஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட் சாக்கியம், ஆத்ம நிவேதனம், அனைத்தையுமே பகவானுக்கு வழங்கிறது. அதாவது மனது புத்தி, இல்லையா? அதாவது உடல் மனது புத்தி அனைத்தையுமே நம்ம பகவானின் திருப்பாதங்களில் வந்து சரணாகதி அடைந்த.
One who has dedicated his life to service of Krishna through these 9 methods should understood that to be the most learned man. யார் ஒருவர் இவ்வாறு அவருடைய தூய பக்தி சேவையை பகவானுக்கு அர்ப்பணிக்கிறார்களோ சோ அவர்கள்தான் ஒரு ஞானத்தை பெற்றவர்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. And for he has acquired complete knowledge. முழுமையான ஞானத்தை அவர் அடைய பெற்றிருக்கின்றார் என்று இந்த பதத்துல நாம காண்கின்றோம். So next. So ஸ்ரவணத்துக்கு உதாரணம் சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் பரிஷித் மகாராஜுக்கு அவர் கீர்த்தனம் பண்றார். ஸ்ரவணம் யார் செய்கிறது? பரிஷித் மகாராஜ். So இந்த இடத்துல பகவானுடைய நாமங்களை நாமங்கள் ரூபங்கள் இதெல்லாமே பாடல்களாக பாடுவது கீர்த்தனம். அடுத்து ஸ்மரணம். எக்ஸாம்பிள் நம்ம நாமாச்சாரியா ஹரிதாஸ் தாகூரை நம்ம சொல்லலாம். பாதசேவனம். தாயார் எப்பொழுதுமே பகவானுக்கு பாதசேவனம் நித்திய பாதசேவனம் செய்பவர்கள். அர்ச்சனம். அர்ச்சனம் கோயில் வழிபாடுல நம்ம அன்றாடம் பகவானுக்கு நிவேதனங்கள் எல்லாம் 16 வகையான நைவேத்தியங்கள் வைத்து படைக்கிறது. வந்தனம் அதாவது தபஸ் இல்லையா? சோ நமஸ்காரங்கள் செய்வது, ஒபேசன்சஸ் அப்படின்னா நம்ம பணிவான வணக்கங்களை தெரிவிக்கிறது, அதுதான் வந்தனம். இந்த இடத்துல துருவ மகாராஜ். தாஷ்யம் எக்ஸாம்பிள் நம்ம ஹனுமன். அடுத்து சாக்கியம் அர்ஜுனர். அடுத்து ஆத்ம நிவேதன் பலி மகாராஜ். இந்த 9ஐயுமே செய்தவர் யாருன்னாக்கா அம்ரீஷ் மகாராஜ். ஓகே, அதுக்கு எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்திருக்காங்க. ஹியரிங் பரிஷித் மகாராஜ். அதுக்கப்புறம் இந்த ஸ்ரவணம் கீர்த்தனம் சுகதேவ் கோஸ்வாமி. அதுக்கப்புறம் ரிமெம்பரிங் பிரகலாத் மகாராஜ் சொல்லியிருக்காங்க. சோ நம்ம ஹரிதாஸ் தாகூரோட சொல்லியிருந்தோம். ஓகே, பிரகலாத் மகாராஜ் சொல்லலாம். அடுத்து சர்விங் த லோட்டஸ் ஃபீட் அதாவது லக்ஷ்மி தாயார். 5th வர்ஷிப்பிங் ஆஃப் லார்ட் அதாவது நம்ம அர்ச்சனம் பண்றோம் இல்லையா, பிருத்து மகாராஜ். ஆஃபரிங் பிரேயர்ஸ் அக்ரூரர். அக்ரூரர் யாரும் தெரியும் இல்லைங்களா? அதாவது கம்சனிடத்தில் நந்த மகாராஜ் அதாவது கம்சனிடத்தில் பணிபுரிபவர். சோ அதாவது இப்படி டாக்ஸ் வசூல் பண்ற அந்த இதுல இருக்கக்கூடியவர். அதாவது பலராமரையும் மற்றும் கிருஷ்ணரையும் ஒரு காலகட்டத்தில் அழைத்து சென்று கம்சனிடத்தில் நிறுத்தியவர் இல்லையா? சோ இவர்கள் வர வேண்டும் என்று அவர் ரொம்பவுமே எதிர்பார்த்தார். அங்கே கம்சனை வதைத்து நல்ல ஆட்சியை ஏற்படுத்தணும்னு நினைச்சவர் தான் அக்ரூரர் ஆக்சுவலி. சோ அதனால அவர் எப்பவுமே பகவானுக்கு பிரார்த்தனைகள் செய்யறது அர்ச்சனம். அப்புறம் சர்விங் த லார்ட் ஹனுமன். இது மேக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் வித் லார்ட் அர்ஜுனா. சரண்டரிங் ஒன் செல்ஃப் டு த லார்ட் எவ்ரிதிங் இல்லையா? 3வது அடி எங்க, அதாவது மேலுலகம் கீழுலகம் எல்லாம் கொடுத்தாச்சு, 3வது உலகத்துக்கு எதுவுமே இடம் இல்லாதப்போ தன்னுடைய தலையையே கொடுத்தார். சோ இவர் யாரு? பலி மகாராஜ் பிரகலாத் மகாராஜனுடைய அந்த வம்சத்துல பேரன் இல்லையா, பலி மகாராஜ். கொஸ்டின்ஸ் இப்போ நீங்க ஆன்சர் சொல்லணும். வாட் இஸ் த பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப்? வாட் இஸ் த பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப்? சோ எதை பத்தி பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப் எதை பத்தி சொல்றது? அதான் ஒரு வாழ்க்கை பக்குவமான நெறியாக இருக்கின்றது என்று எப்ப நம்ம சொல்வோம்? யாராவது சொல்ல முடியுமா? ஓன் வேர்ட்ஸ்ல சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கடவுளை நம்ம அறியும் போதுதான் மாதாஜி அந்த பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப் வரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், அவருடைய ரூபத்தை காணக்கூடிய அந்த பக்குவம் வரும் பொழுது தட் இஸ் த பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப் இல்லையா? சோ தட் ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்றது அதுதான் பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப். அடுத்து 9 விதமான பக்தி சேவை பற்றி சொல்ல முடியுமா யாராவது? இப்பதான் நம்ம பார்த்தோம், அதை நீங்க எல்லாரும் சொல்லலாம். அது என்னென்ன, அதுக்கு உதாரணங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். ஸ்ரவணம் ஹியரிங் எக்ஸாம்பிள் பரிஷித் மகாராஜா. கீர்த்தனம் chanting example Sukadeva Goswami. Vishnu Smaranam remembering example Prahalada Maharaja. Pada Sevanam serving the Lord's lotus feet example Lakshmi. Archanam deity worship example Maharaja Prithu. Vandanam praying example Akrura. Dasyam executing order example Hanuman. Sakyam serving as a friend example Arjuna. ஆத்ம நிவேதனம் கம்ப்ளீட் சரண்டர் எக்ஸாம்பிள் பலி மகாராஜா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். சோ இப்போ உங்க யாருக்கிட்ட தமிழ் புக் இருக்குங்களா?
ஹரே கிருஷ்ணா. Okay, தமிழ் புக் வாசிக்கிறீங்களா? சோ அட்டெண்டன்ஸ் லிங்க் மோகன்தாஸ் பிரபுஜி உங்ககிட்ட இருந்தா ஷேர் பண்ணிடுங்க, எல்லாரும் அப்புறமா போடுவாங்க. ஓகே. ஓகே, சோ நான் இப்போ ஷேர் பண்ற ஸ்கிரீனு. சோ நான் இது ஸ்க்ரால் பண்ணிட்டே வரேன், நீங்க தமிழ்ல வாசிச்சுட்டே வாங்க. ஏதாவது நம்ம ஸ்லைட்ல இருந்து விட்டுட்டு இருந்தாக்கா we will continue in that. அதுல வந்து எக்ஸ்பிளனேஷன் நான் பண்றேன். வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாயுர் அனிலம் அம்ருதம் அதேதம் பஸ்மாந்தம் ஷரீரம் ஓம் கிருதோ ஸ்மர கிருதம் ஸ்மர கிருதோ ஸ்மர கிருதம் ஸ்மர. வாயு பிராணவாயு, அனிலம் ஒட்டுமொத்த வாயு, அம்ருதம் அழியாதது, அத இப்போது, இதம் இது, பஸ்மாந்தம் சாம்பலாக மாறிய பின், ஷரீரம் உடல். ஓம் எம்பெருமானே, குரோதோ எல்லா யாகங்களின் அனுபவிப்பாளரே, ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும், கிருதம் என்னால் செய்யப்பட்டவை அனைத்தும், ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும், கிரதோ உன்னத பயனாளியே, ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும், கிருதம் தங்களுக்கு நான் செய்தவை அனைத்தையும், ஸ்மர தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளவும். இந்த தற்காலிகமான உடல் எரிக்கப்பட்டு சாம்பலாகட்டும், அதன் பிராணன் ஒட்டுமொத்த காட்டுடன் கலக்கட்டும். தற்போது எம்பெருமானே, எனது எல்லா யாகங்களையும் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனது செயல்களின் இறுதி பயனாளி தாங்களே என்பதால் நான் தங்களுக்காக செய்திருப்பவை அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பொருளுரை. தற்காலிகமான பௌதீக உடல் நிச்சயமாக ஓர் அந்நியமான உடையே. பௌதீக உடலின் அழிவிற்கு பின்னர் ஜீவன் அழிக்கப்படுவதில்லை, அவன் தனது அடையாளத்தையும் இழப்பதில்லை என்று பகவத்கீதை 2.20 தெளிவாக கூறுகிறது. ஜீவனின் அடையாளம் ஒருபோதும் அருவமானதோ உருவமற்றதோ அல்ல, மாறாக பௌதீக உடைக்குத்தான் உருவம் கிடையாது. இது அழிவற்ற நபரின் உருவத்திற்கேற்ப வடிவத்தை ஏற்கிறது. குறைமதி படைத்தவர்கள் தவறாக நினைப்பதை போல எந்த ஒரு ஜீவனும் ஆதியில் உருவமற்றவன் கிடையாது. பௌதீக உலகின் அழிவிற்கு பின்னரும் ஜீவன் வாழ்கிறான் என்னும் உண்மையினை இந்த மந்திரம் உறுதிப்படுத்துகிறது. பௌதீக உலகில் புலனுகர்ச்சிக்கான ஜீவன்களின் சுபாவத்திற்கேற்ப பல வகையான உடல்களை படைத்து பௌதீக இயற்கை அற்புதமான கலைத்திறனை வெளிப்படுத்துகிறது. மலத்தை சுவைக்க விரும்பும் ஜீவனுக்கு மலத்தை உண்பதற்கு உகந்த பௌதீக உடல், அதாவது ஒரு பன்றியின் உடல் வழங்கப்படுகிறது. அது போலவே மற்ற விலங்குகளின் தசையையும் இரத்தத்தையும் உண்ண விரும்புவனுக்கு பொருத்தமான பற்களும் வளை நகங்களும் கொண்ட புலியின் உடல் வழங்கப்படலாம். மனிதனோ தசையை உண்பதற்கு பொருத்தமானவன் கிடையாது. அவன் மிகவும் தாழ்ந்த காட்டுவாசியாக இருந்தால் கூட அவனிடம் மலத்தை சுவைப்பதற்கான ஆசை இருப்பதில்லை. நாகரிகமற்ற மனிதர்கள் ஒருவேளை விரும்பினால் தசையை உண்பதற்கு வசதியாக மனிதனுக்கு 2 கோரை பற்கள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் மனிதனுடைய பற்கள் பழங்களையும் காய்கறிகளையும் கடித்து மெல்வதற்கு பொருத்தமான வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. ஆயினும் எப்படி பார்த்தாலும் எல்லா விலங்குகள் மற்றும் மனிதர்களின் பௌதீக உடல்களும் ஆத்மாவிற்கு அந்நியமானவையே. அவை ஜீவனுடைய புலனின்ப இச்சைக்கேற்ப மாறுபடுகின்றன. பரிணாம சுழற்சியில் ஜீவன் உடல்களை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்றுகிறான். உலகம் முழுவதும் நீரால் நிரம்பியிருந்த போது ஜீவன் நீர்வாழ் உயிரினத்தின் உடலை ஏற்கின்றான். அடுத்ததாக அவன் தாவரமாக பிறக்கின்றான். தாவர பிறவியிலிருந்து பூச்சி பிறவிக்கும், பூச்சி பிறவியிலிருந்து பறவை பிறவிக்கும், பறவை பிறவியிலிருந்து மிருக பிறவிக்கும், மிருக பிறவியிலிருந்து மனித பிறவிக்கும் மாற்றமடைகிறான். இந்த மனித பிறவில் எப்போது அவன் ஆன்மீக ஞானத்தை முழுமையாக பெறுகிறானோ அதுவே மனித பிறவியின் வளர்ச்சி பெற்ற மிக உயர்ந்த நிலையாகும். ஒருவனது ஆன்மீக உணர்வின் மிக உயர்ந்த வளர்ச்சி இந்த மந்திரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. சாம்பலாகும் பௌதீக உடலை கைவிட்டு பிராணவாயுவை ஒட்டுமொத்த வாயு கலவையுடன் கலப்பதற்கு ஒருவன் அனுமதிக்க வேண்டும். பிராணவாயு என்று சுருக்கமாக அறியப்படும் பல்வேறு வகையான காற்றுகள் உடலுக்குள் இயங்குவதால் ஜீவனின் செயல்கள் நிறைவேற்றப்படுகின்றன. உடலின் காற்றுக்களை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை யோகிகள் பொதுவாக பயில்கின்றனர். காற்றின் ஒரு சக்கரத்தில் இருந்து மற்றொன்றிற்கு ஆத்மா எழுச்சி பெற வேண்டும். மிக உயர்ந்த சக்கரமான பிரம்ம மந்திரம் வரை அஃது எழுச்சி பெற வேண்டும்.
அத்தருணத்தில் பக்குவமான யோகினால் தன்னைத்தான் விரும்பும் லோகத்திற்கு மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு பௌதீக உடலை கைவிட்டு மற்றொன்றினுள் நுழைவதே அந்த வழிமுறையாகும். ஆனால் எப்போது ஜீவன் பௌதீக உடலை ஒட்டுமொத்தமாக கைவிட்டு ஆன்மீக மண்டலத்திற்குள் நுழைகின்றானோ அப்போது மட்டுமே அத்தகைய மாற்றங்களின் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடையப்படுகிறது. அதுவே இந்த மந்திரத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அந்த ஆன்மீக மண்டலத்தில் ஜீவனால் முற்றிலும் வேறுபட்ட ஆன்மீக உடலை வளர்த்து கொள்ள முடியும். அந்த உடல் ஒருபோதும் மரணத்தையோ மாற்றத்தையோ சந்திக்காது. இங்கே இந்த பௌதீக உலகில் ஜீவன் தன்னுடைய உடலை மாற்றியாக வேண்டும் என்று பௌதீக இயற்கை பலவந்தப்படுத்துகிறது. புலனுகர்ச்சிக்கான அவனது பல்வேறு ஆசைகளே அதற்கு காரணமாகும். இந்த ஆசைகள் சிறு கிருமியிலிருந்து தொடங்கி மிகவும் பக்குவமான ஜட உடலை பெற்றுள்ள பிரம்மா மற்றும் தேவர்கள் வரை வெவ்வேறு வகையான உயிரினங்களின் வடிவில் வெளிப்படுகின்றன. இவ்வெல்லா உயிர்களும் ஜடத்தினால் செய்யப்பட்ட உடலை வெவ்வேறு வடிவங்களில் பெற்றுள்ளனர். புத்திசாலி மனிதன் பலதரப்பட்ட உடல்களுக்கு மத்தியில் ஒற்றுமை பார்ப்பதில்லை. மாறாக ஆன்மீக அடையாளத்தில் ஒற்றுமையாக பார்க்கின்றான். முழுமுதற் கடவுளின் அம்சமான ஆன்மீக பொறியானது ஒரு பன்றியின் உடலினுள் இருந்தாலும் தேவரின் உடலினுள் இருந்தாலும் அவன் ஒருவனே. ஜீவன் தன்னுடைய பாவ புண்ணிய செயல்களுக்கு ஏற்ப வெவ்வேறு உடல்களை பெறுகின்றான். மனித உடல் உயர்ந்த வளர்ச்சியை பெற்று பூரண உணர்வுடன் திகழ்கிறது. பகவத்கீதையின் படி 7.19 மிகவும் பக்குவமான மனிதன் பல்வேறு பிறவிகளாக ஞானத்தை வளர்த்து கொண்ட பின்னர் பகவானிடம் சரணடைகிறான். ஞானத்தை வளர்ப்பவன் எப்போது முழுமுதற் கடவுளான வாசுதேவரிடம் சரணடையும் தளத்திற்கு வருகின்றானோ அப்போதுதான் அவனது ஞானம் பக்குவம் அடைகிறது. வேறு விதமாக கூறினால், ஒருவன் ஆன்மீக அடையாளத்தை பற்றிய ஞானத்தை பெற்ற பின்னரும் கூட ஜீவன்கள் பூரணத்தின் நித்தியமான அம்சங்கள் என்பதையும் அவர்கள் ஒருபோதும் பூரணத்திற்கு சமமாக முடியாது என்பதையும் அறிந்து கொள்ளும் தளத்திற்கு வராவிடில் அவன் மீண்டும் பௌதிக சூழ்நிலையினுள் வீழ்ச்சி அடைய வேண்டும். உண்மையில் அவன் பிரம்ம ஜோதியில் ஐக்கியமாகி இருந்தால் கூட அந்நிலையிலிருந்து அவன் வீழ்ச்சி அடைவது நிச்சயம். மாதாஜி இருங்க, இந்த 3 பேராகிராஃப் முடிச்சிடலாம். சோ அழகான இது. இந்த உடல் வந்து ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த எக்ஸ்பிளனேஷன் முடிச்சுட்டு போலாம். த டெம்பரரி மெட்டீரியல் பாடி, இது வந்து நமக்கு ஒரு ட்ரெஸ் தான் இல்லையா? இந்த உடல் வந்து ஒரு துணி. நம்ம எப்படி இந்த உடலை நாம வந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு துணி போட்டு நம்ம கவர் பண்றோம் இல்லையா? காலையில இருந்து குளிச்சுட்டு நாம வேற ஒரு, அதாவது தூய்மைப்படுத்திய ஒரு ஆடையை நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கிறோம் இல்லையா? அதே ஈவினிங் ஆன பிறகு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து காலையில இருந்து குளிச்சுட்டு மறுபடியும் போட்டுக்கிறோம் இல்லையா? வேற ஒரு உடையை தரிக்கின்றோம். அந்த மாதிரி அழுக்கான உடனே அந்த துணியை வந்து துவைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வேறு ஒரு உடையை நாம வந்து உபயோகப்படுத்திக்கிறோம் இல்லையா? அது போல இந்த ஆன்மாவும் பிறந்து வளர்ந்து இல்லையா வயோதிகம் வரை இந்த 6 விதமான நிலைகளுக்கு மாற்றத்திற்கு அதாவது ஆட்கொள்ளப்படுகின்றது. அப்போ வயோதிகமான பிறகு இந்த ஆன்மாவை தாங்கக்கூடிய தகுதி வந்து இந்த உடலுக்கு இல்லாத, சரீரத்துக்கு இல்லாத பொழுது இந்த உடலை விட்டு ஆன்மா வந்து நீங்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு வருகின்றது. சோ அது வந்து அப்போ எப்போ இந்த அழுக்கான ஆடையை நம்ம போட முடியாம எப்படி நாம் அதை எடுத்துட்டு வேற ஒரு நல்ல தூய்மையான ஆடையை நம்ம உடுத்தி கொள்கின்றோமோ அது போல இந்த உடலும் வந்து, அதாவது இனிமே வந்து இந்த உடலால வந்து இந்த ஆன்மாவை வந்து தாங்க முடியாது, அதை வந்து ஹோல்டிங் கெப்பாசிட்டி இல்லை அப்படிங்கிற பொழுது இந்த உடலை விட்டு ஆன்மா வந்து நீங்க வேண்டிய தருணம் வந்து விடுகின்றது. அதுதான் நான் ஜாயத்தே மிரியத்தேன்னு பார்த்தோம் இல்லைங்களா அந்த ஸ்லோகத்துல வந்து. சோ இந்த உடல் கொண்ட ஆத்மா, அதாவது இதற்கு பிறப்பு இறப்பு எதுவுமே கிடையாது இல்லையா? சோ அவன் இதுவரைக்கும் அதாவது தருணமும் இல்லை, இப்ப இருந்து கொண்டும் இருக்கின்றான், இனிமேல் வராமலும் போகக்கூடிய தருணங்கள் என்பது எதுவுமே கிடையாது. அவனுக்கு எப்பொழுதுமே இந்த அதாவது இந்த ஆன்மாவுக்கு வந்து மீண்டும் மீண்டும் வந்து பிறவி எடுக்கக்கூடிய வேறொரு உடலை தரிக்கக்கூடிய அத்தகைய நிலைதான் உண்டு. ஆன்மா எப்பொழுதுமே நித்தியமானவன், பழமையானவன் இல்லையா? சோ அவன் பிறப்பற்றவன், முதன்மையானவன். உடல் மட்டும்தான் ஒழிய ஆன்மா என்றைக்குமே வந்து அழிவது கிடையாது. ஆன்மா கொல்லப்படுவதே கிடையாது, உடல் மட்டும்தான் நம்ம வந்து கொள்கின்றோம்.
சோ யாராவது மர்டர் பண்றோம்னா உடலை தான் நாம கொன்றோம், உயிர் வந்து அதை விட்டு சென்று விடுகின்றது என்பதை நாம படிச்சுட்டே வரோம். So the identity of living is never personal. இந்த ஆன்மாவுக்கு வந்து ரூபம் உண்டு. அதுல வந்து எந்த ஆண் பாலா பெண் பாலா அந்த மாதிரிலாம் அந்த உருவத்திற்கு கிடையாது. எல்லா ஆன்மாக்களுமே ஒரே உருவம் தான். அப்ப எப்படி நாம வந்து ஆணாகவும் பெண்ணாகவும் வெவ்வேறு நிலைகள் வந்து படைக்கப்படுகின்றோம் இல்லையா? அது எல்லாமே மரணிக்கும் தருவாயில் நாம் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறோமோ அதனுடைய இது வந்து மனிதனாகப்பட்டவனுக்கு அத்தகைய பிறவி வந்து கிடைக்கின்றது. ஆனால் வேற இதெல்லாமே வந்து டிரான்ஸ்பர்மேஷன் தான். அதாவது ஒரு நிலையிலிருந்து அப்படியே அப்கிரடேஷனா தான் வர்றது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கர்ம பலனே கிடையாது, நமக்கு மட்டும்தான் கர்ம பலன். மனிதனுக்கு தான் வந்து மேல, அதாவது உயர்வான இந்த மனித பிறவியை பெற்ற பிறகு கூட இழிவான ஒரு நிலைக்கு செல்லக்கூடிய பிராப்தம் மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. ஆனா விலங்குகளுக்கெல்லாம் அப்படி கிடையாது, அவங்களுக்கெல்லாம் கர்ம பலனே கிடையாது. நமக்கு தான் அந்த மனசு புத்தி என்ற கூடிய அந்த இதை வந்து கொடுத்திருக்காங்க. அறிவு என்பது நமக்கு மட்டும்தான் உண்டு. அதனால்தான் நாம கர்ம பந்தனத்திற்கு ஆட்கொள்ளப்படுபவர்கள் என்பதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். So it is a material dust that is formless and it takes the shape according to the form of the indestructible person. அதாவது இந்த உடலுக்கு மட்டும்தான் வந்து, அதாவது இந்த ஆன்மாவுக்கு வந்து ரூபம் உண்டு. அப்படி ஆன்மாவுக்கே ரூபம் இருக்கும் பொழுது நம்மளை படைச்ச பரமாத்மாவுக்கு ரூபம் உண்டா இருக்குமா இல்லையா? ஒரு ரூபத்திலிருந்து தான் ஒரு ரூபமே வர முடியும். அரூபத்திலிருந்து நாம ஒரு ரூபம் எவ்வாறு வர முடியும் இல்லையா? சோ அது தவறான ஒரு கூற்று, இந்த கான்ட்ரரி இல்லையா? இட் இஸ் த மெட்டீரியல் டெஸ்ட் தட் இஸ் ஃபார்ம்லெஸ். இந்த உடல் தான் வந்து எந்த ரூபத்தை எடுக்கணும்ன்றது வந்து முதல்ல நமக்கு தெரியறது இல்லை. அதனாலதான் ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு பாகவதத்துல 3rd கேண்டோல நம்ம வந்து இப்ப 3rd கேண்டோ படிச்சுட்டு இருக்கோம். 33வது கேண்டோ வந்து அழகா வந்து விவரிக்கும் ஒவ்வொரு டேதும் நம்மளுடைய வளர்ச்சி இறுதி வரைக்கும், குழந்தை தாயின் கருவில் இருந்து வெளிவர்ற வரைக்குமே அந்த மாற்றங்கள் எல்லாமே பிசிக்கல் தான் மாற்றம் இல்லையா? ஒவ்வொன்றத்தினுடைய ரூபமே வேற மாதிரி இருக்கும், அது வளர்ந்த பிறகு வேற மாதிரி இருக்கும். முழுமையான வளர்ச்சி அடையும் பொழுதுதான் ஒரு குழந்தையினுடைய முழுமையான ரூபத்தை காண்கின்றோம். ஆனா அது முதல்ல வந்து ஃபார்ம் ஆகும்போது ஒரு பின்னமாக ஒரு உருண்டையாக தான் வந்து ஃபார்ம் ஆகுது இல்லையா? சோ அப்படி அந்த மாதிரி ஒரு நிலையில தான் ஒரு பிளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதுலதான் வந்து இருக்கின்றது. அதுக்கப்புறம் தான் அது உருவெடுக்கின்றது. உருவமே இல்லாம இருந்து உருவத்திற்கு வர்றது வந்து ஸ்தூலம் தான், சூக்ஷ்மம் கிடையாது. சூக்ஷ்மத்திற்கு ரூபம் உண்டு, ஆனா அது எப்பொழுது 7வது திங்களிலிருந்து அது வந்து செயல்பட ஆரம்பிக்கின்றது. அப்பொழுதுதான் அது கை கூப்பிய வண்ணம் வந்து பகவானை வந்து தொழுகின்றது என்பதையும் வந்து நாம படிக்கத்தான் போறோம் பாகவதத்துல. சோ அது வரைக்கும் இந்த இதை நம்ம பார்க்கலாம். No living entity is originally formless. எல்லாம் as is wrongly thought by those with the poor fund of knowledge. This mantra verifies the fact that living entity exists after the annihilation of the material body இல்லையா? சோ இந்த உயிர்வாழி அவன் எப்பொழுதுமே நித்தியமானவன், எப்பொழுதுமே இருக்கின்றான், மரணமற்றவனாக இருக்கின்றான். இந்த உடல் அழிந்த பிறகும் ஆன்மா என்றைக்குமே அழிவது கிடையாது என்பதை வந்து இந்த மந்த்ரா வந்து இன்னும் ஊர்ஜிதப்படுத்துகின்றது. மேலும் இந்த பௌதீக உலகத்துல இந்த மெட்டீரியல் நேச்சர் டிஸ்பிளேஸ் வண்டர்ஃபுல் ஒர்க்மேன்ஷிப்ஸ் இல்லையா? அநேக வெவ்வேறு விதமான, அதாவது உடல் ரூபங்களை எல்லாம் நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம். The living entity who want to taste a stool, அதாவது மலத்தை வந்து ருசிக்கணும்ன்றவங்களுக்கு வந்து பன்றியினுடைய உருவத்தை வந்து வழங்கப்படுகின்றது. அதே மாதிரி நம்ம மாமிசத்தை உண்ணக்கூடியவங்களுக்கு வந்து அதே மாதிரி விலங்காக பிறக்கக்கூடிய அத்தகைய பாக்கியத்தை வந்து அவர்கள் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து அவங்களுக்கு வழங்கப்படுகின்றது. அதனால்தான் நாம் மரணிக்கும் தருவாயில் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் ஆகின்றோம் என்பதையும் வந்து நம்ம அந்த ஸ்லோகத்திலையும் வந்து படிச்சோம் இல்லையா? அதாவது 17.9 பகுனாம் ஜென்மானாம் அந்தே ஞானவாம் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லப. அவ்வாறு மேன்மையான ஒரு குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பக்தியின் தரப்பால் செல்லும் பொழுது இல்லையா, நல்ல பக்தி நிலையில வந்து அவர்கள் முன்னேற்றம் என்ன ஒரே இதுல வந்து அவங்களால முன்னேற்றம் அடைய முடியாது. அநேக பிறவிகள் எடுத்து பக்குவம் அடைஞ்சுதான் ஒரு பிறவியில வந்து அவர்கள் வந்து பகவானுடைய திரு பாதங்களை வந்து சேர்க்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வந்து மகாத்மாக்கள், மிகவும் அரிதானவர்கள் என்பதையும் நாம படிக்கிறோம். In case of material bodies of all elements and men are foreign to the living entity இல்லையா? இந்த உடல் எல்லாமே நமக்கு வந்து ஒரு ஃபாரின் பாடி மாதிரி தான். நம்முடைய கர்ம பலன், நம்முடைய மரணிக்கும் பொழுது நமக்கு என்ன உணர்வுகள் பெண்டிங் இருந்ததோ அதற்கேற்றவாறு ஒரு ரூபத்தை நாம ஒரு 84 லட்சம் விதமான உயிர் வாழிகள்ல
ஒரு ரூபத்தை நாம வந்து பெறுகின்றோம். they change according to living entities desire for sense gratification. இல்லையா? அவங்களுடைய ஆசைகள் முன்னாள் மரணிக்கும் பொழுது என்னென்ன ஆசைகள் இருந்ததோ, அவங்க எதெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைச்சாங்களோ அதற்கேற்றமாறு ஒரு உடலை வந்து அவர்கள் பெறுகிறார்கள். சோ இந்த உயிர்வாழிகளுடைய இந்த பிறப்பு இறப்பு என்னும் இந்த சக்கரத்துல பாத்தீங்கன்னா, எவல்யூஷன்ல பாத்தீங்கன்னாக்கா, லிவிங் அண்ட் சேஞ்ச் பாடி ஒன் ஆஃப்டர் அனதர். இல்லையா? முதல்ல வந்து the world was full of waterல தான் இருக்குது, அதுக்கப்புறம் தான் நீர் வற்றினது. இல்லையா? So when the living entity took an acute form, அதாவது நீராக இருக்கும் பொழுது அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நீர்வாழ் அதாவது நீர்வாழ் உயிர்வாழிகளாக வந்து பிறவி எடுக்கிறாங்க. தென் அங்கிருந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாவர வாழ்க்கை என்பது கிடைக்கிறது. தாவர வாழ்க்கையில இருந்து புழு பூச்சி, இல்லையா? அந்த புழு பூச்சில இருந்து பறவை இனம், பறவை இனத்துல இருந்து விலங்கு இனம், விலங்கு இனத்துல இருந்து தான் மனித இனம். இவ்வாறு இந்த சக்கரம் வந்து சுழல்கின்றது. இல்லையா? நீரிலிருந்து நீர்வாழ் நிலையில இருக்கு நீர்வாழ் பிராணிகள், நீர்வாழ் பிராணிகளிலிருந்து அதாவது மரம் செடி கொடிகள், மரம் செடி கொடிகளிலிருந்து புழு பூச்சி, புழு பூச்சியிலிருந்து நம்ம வந்து பறவைகள், பறவையிலிருந்து நம்ம விலங்குகள், விலங்குகளிலிருந்து மனிதன். இப்படி இந்த சக்கரம் என்பது இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கை நெறிய இவ்வாறுதான் அமைகின்றது. இதுல ஹையஸ்ட் ஃபார்ம் எதுன்னா மனித பிறவிதான். அது when it is possessed of full sense, அதாவது முழுமையான அந்த ஞானத்தை, இல்லையா? அதாவது ஆன்மீக ஞானத்தை கொண்டிருக்க வேண்டும். அதற்காக தான் ஒருவருக்கு வந்து மனித ரூபம் என்றதே வழங்கப்படுகின்றது. அதுதான் இந்த ஸ்லோகத்துல ரொம்பவுமே இன்சிஸ்ட் பண்ணி சொல்றாங்க. ஒன் ஷுட் கிவ் அப் த மெட்டீரியல் பாடி which will be turned இந்த உடல் கொண்ட இந்த ஆத்மா, இந்த ஆத்மாவுடைய தூய்மை எந்த அளவுக்கு இருக்கணும்னா, இந்த உடலே வந்து கடைசி உடலாக அமைய பெற்றதாக இருக்க வேண்டும். இந்த உடலை வந்து நம்ம வந்து சாம்பலாக மாறுவதற்கு நாம turn to be ashes, இதை விடணும். allow the air of life merge into the eternal reservoir. நம்ம சுத்தி இருக்கிறதே வந்து பஞ்சம ஆபூதங்கள்ல காற்று, நம்ம கண்ணால பார்க்க முடியறதுல காற்றடித்தால் நம்மளால வந்து அதை வந்து உணர முடியும். இல்லையா? அந்த சப்தத்துல வச்சு நம்ம உணர முடியும். சோ அப்படி இந்த நமக்கு 5 விதமான வாயுக்குள்ளதான் இந்த ஆன்மா வந்து மிதந்துன்னு இருக்கு. இல்லையா? அபானா, உதானா, சமானா, இல்லையா? வயானா, அடுத்து பிராணா. இந்த 5 விதமா நம்ம ஒருத்தர் மரணித்த பிறகு இம்மிடியட்டா வந்து டெத் டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு வாயுவாகத்தான் அது விட்டு வெளியேறும். சோ இட் வில் லீவ் த பாடி. பிராணா, வயானா எல்லாமே 5 வாயுக்களும் வெளியில போகணும். அதனாலதான் இம்மிடியட்டா வந்து டெத் வந்து டிக்ளேர் பண்ண மாட்டாங்க. ஒரு 1 hour அந்த மாதிரி ஒரு 1.5 hour வச்சுதான் அவங்க வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி இந்த உடல் கொண்ட ஆத்மா எவ்வாறு நீங்குகின்றது, இட் வில் டேக் டைம், டக்குன்னு போவார். ஒன் ஷுட் கிவ் அப் the living beings activities are performed within the body through the movement of the air. இல்லையா? பிராணவாயு மூலியமா தான் நம்ம செயல்படுகின்றோம். The yogis generally study how to control the airs of the body. நமக்கு 7 சக்கரங்கள் இருக்கு. இல்லையா? இந்த தியான பயிற்சியில வந்து இந்த சக்கரங்கள் சுவாச பயிற்சி கூட எடுத்துட்டு வந்து சில பேர் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த யோக நிலையில் வந்து நிலை பெற்றவர்கள் இந்த சகசிராரா எனக்கூடிய சக்கரத்தின் வழியாக கூட வந்து அவர்களுடைய பிராணனை விடுவார்கள். ஆக்சுவலி சோ தியான பயிற்சிகள்ல இருக்கிறவங்களுடைய செய்யக்கூடிய செயல்கள் இதுதான். சோ இங்க இருந்து இந்த இடத்துல லோட்டஸ் மாதிரி கூட அவங்களுடைய இது ரெப்ரசன்டேஷன் வரும். இந்த இடத்துல தாமரை மாதிரி, அதாவது தியான பயிற்சிகள்ல ஒவ்வொரு நிலைகள். ஆக்சுவலி இந்த இடத்துல யூ வில் ஃபீல், இப்ப இந்த சக்கரம் நமக்கு ஆக்டிவேஷன் ஆயிருக்குன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜி லெவல்ஸ் மாதிரி உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு தெரிய வரும். யூ வில் ஃபீல் த ஹெவினஸ். நம்ம கையில கூட நம்ம வந்து தியானம் பண்ணும் பொழுது, இது தியான பயிற்சிகள் இருக்கிறவங்களுக்கு இதை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இஃப் யூ ஃபோக்கஸ், இந்த ஆக்னா சக்கரத்துல இருந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணும்பொழுது இந்த 2 கைகள்ல வந்து உங்களுக்கு யூ வில் ஃபீல் த எனர்ஜி லெவல்ஸ் கண்டிப்பா வரும். இது தியான பயிற்சியில சொல்லி கொடுப்பாங்க. இதுக்கு நாமளா இது செய்ய முடியாது. இட் ஷுட் பி அண்டர் த கைடன்ஸ் ஆஃப் எ குருல, அவங்க கிட்ட இருந்தா நமக்கு இதை கத்துக்கணும். அதுவும் ஆத்தென்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு குரு கிட்ட இருந்து. ஏன்னா இதுல எல்லாம் நிறையவே இருக்கு. எந்த இடத்துல எந்த சக்கரத்துல நம்ம வந்து எதையோ ஒண்ணு ஆக்டிவேட் பண்ணி அதனுடைய இம்பாக்ட் எல்லாம் உண்டு. அதனாலதான் நாமளே வந்து சுயமாக வந்து எந்த தியான பயிற்சிகள் வந்து செய்யவே கூடாது. வி ஷுட் பி டூயிங் அண்டர் த கைடன்ஸ் ஆஃப் எ குரு. ஏன்னா நம்ம சில பேர் அஸ்ட்ரல் டிராவல்ஸ் எல்லாம் போவாங்க. அஸ்ட்ரல் டிராவல்ஸ் போனா மீண்டும் அவங்களுடைய இந்த உடலுக்கே திரும்பி வரணும்னா கூட அவங்களுக்கு அந்த கைடன்ஸ், குருனுடைய ரட்சணை கண்டிப்பாக வேண்டும். அதனால்தான் இந்த செயல்கள் எல்லாமே சாமானியமான மனிதர்களால வந்து செய்யக்கூடியது கிடையாது. So different types of air. The soul is supposed to rise from one circle of air to another until rises to Brahma Randra, highest cycle வரைக்கும், highest circle வரைக்கும் போகிறதுக்கு.
பிரம்மரந்திரானா எனக்கு என்னன்னு தெரியல, வேணா செக் பண்ணிட்டு சொல்றேன் நான். இது தியான பயிற்சியில வரக்கூடிய ஒன்று. சோ நம்ம ஜென்ரலா இந்த சகஸ்ராரா ஒருத்தருடைய இந்த தியான பயிற்சியில நிலை பெற்றவர்களுடைய பிராணன் வந்து இந்த சகஸ்ராரில் இருந்துதான் செல்லும். So you will feel heaviness here in the உச்சியாண்ட. From that point a perfect yogi can transfer எல்லாத்தையுமே இல்லையா, ஒரு ஸ்டெப்பா இங்க எடுத்து வந்து இந்த இடத்தை விட்டு போயிடுவாங்க. அவங்க பிராணனை விடுவதற்கு அவங்க சிரமமே பட மாட்டாங்க. The process to give up one material body and then into another body for the highest perfection changes occurs when living it able to give up the material body. ஃபுல்லாவே நம்ம விட்டு கொடுத்துரும் இல்லையா, இந்த பௌதீக உடலையே விடணும். மீண்டும் ஒரு பௌதீக உடலை வந்து ஏற்காத நிலையில் வந்து நம்முடைய செயல்களை நாம வந்து எடுத்து செல்லணும். அதற்கு நாம தூய பக்தி சேவை ஒன்றுதான் நமக்கு சுலபமே. தியான பயிற்சிகள் இல்லையா, இதெல்லாம் நமக்கு யோக பயிற்சிகள்லாம் நம்மளால வந்து பக்குவத்தை அடையிறது வந்து மிக மிக கடினமான செயல். அதனால்தான் இந்த மந்த்ரா வந்து சஜஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ அதாவது ஸ்பிரிச்சுவல் பாடி which never has to meet death or change இல்லையா, மாற்றமோ அல்லது மரணமோ அற்ற நிலை வந்து அடையக்கூடியது. அதனாலதான் சோ பக்தி சேவையில போகணும். So material forces in the living and the change is body due to different desires of sense gratification இல்லையா. எப்ப இந்த உடலை தாங்காத நிலை ஆகின்றதோ அப்ப ஆன்மா வெளியேறக்கூடிய காலகட்டங்கள், மேலும் அவருடைய செயல்பாடுகள், அந்த உயிர் வாழி எந்த நிலையில் இருந்து கொண்டு செயல்படுகின்றான் இல்லையா, அவனுடைய ஆசைகள் என்ன, அது ஒண்ணு. அடுத்து வந்து அவனுடைய கர்ம பலன்கள் என்ன, இதற்கேற்றவாறு நமக்கு இன்னொரு உடல் வந்து கிடைக்க பெறுகின்றது. சோ த டிசையர்ஸ் வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னு பாருங்க. வேரியஸ் ஸ்பீஷிஸ் ஆஃப் லைஃப், இந்த நம்முடைய ஆசைகள் எல்லாமே வெவ்வேறு உயிர் வாழிகளுடைய நிலைக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து ஜெர்ம்ஸ் அப்படின்னா கிருமிகள். சோ அதாவது சிறு கிருமி, கண்ணுக்கே புலப்படாத கிருமிகளில் இருந்து த மோஸ்ட் பர்ஃபெக்டட் மெட்டீரியல் பாடி வரைக்குமே வந்து வேரி ஆகுது. அதாவது மெட்டீரியல் பாடி யாரு, தேவர்கள் இல்லையா, அவங்கதான் நம்மளை விட ஹையஸ்ட். ஆல் ஆஃப் தீஸ் லிவிங் என்டிட்டிஸ் have bodies composed of matter in different shapes இல்லையா. இது எல்லாமே ஸ்தூல உடல்கள். இந்த ஸ்தூல உடல்கள் எல்லாமே பௌதீக பண்புகளால் ஆனது. வெவ்வேறு ரூபங்களை கொண்டு இருக்கின்றோம். சில பேர் நல்ல ஹைட்டா இருப்பாங்க, சில பேர் கருப்பா இருப்பாங்க, சில பேர் நல்ல கலரா இருப்பாங்க, சில பேர் குள்ளமா இருப்பாங்க. இப்படி நாம எல்லாருமே ஒவ்வொரு ரூபத்தை, எல்லாருக்குமே ஒரு சிமிலரான ஒரு ஃபேஸ் ஸ்ட்ரக்சர் யாருக்குமே கிடையாது இல்லையா. பாக்குறதுக்கு சடனா அவங்கள மாதிரி இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இருவரையுமே நம்ம பக்கத்துல நின்னு பார்க்கும் பொழுது இரட்டை குழந்தைங்கள்ல கூட வித்தியாசம் இருக்கும். அப்படி ஒருத்தரோட ஒருத்தர் வந்து அதாவது சிமிலரா இருக்கக்கூடிய தன்மை நமக்கு கிடையாது, யூனிக்னஸ் தான். ஏன்னா நம்முடைய கர்ம பலன்கள் எல்லாமே நம்மளுடைய செயல்பாடுகள் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து வேரி ஆகும். அதனால்தான் வெவ்வேறு உடல்களை வந்து நாம பெறுகின்றோம். The intelligent man sees oneness not in the variety of bodies but in the spiritual identity. சோ புத்தியுள்ள மனிதன் வந்து எதுல ஒற்றுமை காண்பான், ஆன்ம ரூபத்துல எல்லாருமே ஒன்றுதான். ஆனா இந்த பௌதீக ரூபம் மட்டும்தான் வெவ்வேறு நிலையா இருக்கும். The spiritual part which is the part and parcel, நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள். is same whether he is a body of hog or in the body of a demigod இல்லையா. இந்த ஆன்மா பன்றியில் இருக்கக்கூடிய ஆன்மாவும் சரி, அதே மாதிரி தேவதையில இருக்கக்கூடிய ஆன்மாவும் சரி ஒன்று போலதான். ஆனால் அவரவர்களுடைய கர்ம பலன் மட்டும்தான் வேறுபட்டிருக்கும். அதனால்தான் அத்தகைய இந்த ஸ்தூலம் மட்டும்தான் வேரி ஆகும், சூக்ஷ்மத்துல எந்த வேரியேஷனுமே இருக்காது இல்லையா. சோ லிவிங் என்டிட்டி டேக்ஸ் டிஃப்ரெண்ட் பாடிஸ் அக்கார்டிங் டு இஸ் தர்மமும் அதர்மமான செயல்களுக்கு ஏற்றவாறுதான் நமக்கு வந்து ஒரு உடலை நம்ம செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நாம ஒரு உடலை பெறுகின்றோம். மோஸ்ட் பர்ஃபெக்ட் மேன் அவன் தான் வந்து மகாத்மா சுதுர்லபா என்று சொல்லப்பட்டிருக்கு. எத்தனையோ முறை அவனுடைய வாழ்க்கையில வந்து அவனுடைய பற்பல பிறவிகள் எடுத்து அவன் வந்து பக்குவம் அடைந்த பொழுது அந்த இறுதியா வரக்கூடிய அந்த பக்குவ நிலை அவன் வந்து அதுல வந்து ஹையஸ்ட் லெவல் வந்த பிறகு, அதுல அவன் நிலை பெற்ற பிறகு அவனுக்கு அதுவே இறுதியான ஒரு பிறவியாக அமையப்பெறுகின்றது. இல்லை என்றால் அவன் மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டியதுதான். The culture of knowledge reaches perfection only when the knower comes to the point of surrendering unto the supreme Lord. எப்போ அவன் வந்து பக்குவம் அடைந்திருக்கின்றான் என்றால் அவன் தன்னை பகவானிடத்தில் வந்து சரணாகதி கொள்வது என்பதோடு தான். Otherwise, attaining knowledge of one's spiritual identity, if one does not come to the point of knowing the living entities are eternal and part and parcels of whole and never become whole, one has to fall down again into the material atmosphere. அதாவது நாமும் பகவான் ஒன்று கிடையாது, நித்திய தன்மையில மட்டும்தான் நாம அவரும் ஒன்று இல்லையா. சோ நாம அணு ஆத்மா, அவர் விபு ஆத்மா, நாம எல்லாம் பின்ன பகுதிகள், அவர் முழுமை. அவரிலிருந்து தோன்றிய
அதாவது பின்ன பகுதிகளாகிய நாம வந்த பிறகு கூட அவர் இன்னும் முழுமையாகவே இருக்கின்றார் இல்லையா? ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் பூர்ணம் பூர்ணாத் ஆதாய பூர்ணம். ஒரு நிமிஷம், இதுலயேதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அது ஈஷோலயே வரும் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். இன்வொகேஷன். ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் பூர்ணம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே இல்லையா? சோ அனைத்துமே பகவானும் வந்து பூரணமானவர் இல்லையா? குறையற்றவர், மேலும் முழுமையானவர். அவர் வந்து குறையற்றவரும் முழுமையானவர் என்பதால் அவரிலிருந்து தோன்றிய அனைத்துமே வந்து முழுமையானதுதான். இந்த பிரபஞ்சத்தில் பினாமினல் வேர்ல்டுனா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுன்னு அர்த்தம். சோ வேர் பர்ஃபெக்ட்லி எக்யூப்டு ஆஸ் கம்ப்ளீட் வேர்ல்ட். நம்ம வந்து முழுமையாக ஒரு ரூபத்தை பெறுவதற்கு அனைத்து வசதிகளுமே பகவான் கொடுத்திருக்கார். அவரிலிருந்து தோன்றிய நாமும் முழுமையானவர்கள் தான். வாட் எவர் இஸ் ப்ரொடியூஸ்ட் ஃப்ரம் த எதெல்லாம் பகவான் இருந்து தோன்றி இருக்கின்றதோ அவை அனைத்துமே வந்து முழுமையானவைதான். மேலும் இந்த முழுமையானவைகள் எல்லாம் அவரிலிருந்து தோன்றிய பிறகு கூட இல்லையா, ஸ்டில் he remains complete whole, complete balance. அவரிடத்துல குறை என்பது கிடையாது. எடுக்க எடுக்க அல்லாதன்ற மாதிரி அவரிடத்துல எந்த வித குறையுமே கிடையாது. அனைத்துமே முழுமையாகவும் குறைவற்ற நிலையிலும் வந்து பூரணமாகவும் இருக்கின்றார் என்பதை வந்து எடுத்துரைக்கிறது. So he is always perfect, always complete. இத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுலதான் இருக்கும் இல்லையா? Teachers after attaining the knowledge of one spiritual identity, அதாவது தன்னுணர்வுல வந்து நாம யார் என்பதை யார் ஒருவர் தெரிந்து கொள்கின்றார்களோ, மேலும் if one does not come to the point of knowing that நாம எல்லாருமே வந்து நித்தியமானவர்கள், பின்ன பகுதிகள் என்பதை வந்து அவர்கள் உணர வேண்டும். அவ்வாறு உணரவில்லை என்றால் பகவான் முழுமையானவர், he can never become whole அப்படின்னா நாம பூர்ணம் அடைய முடியாது இல்லையா? இந்த உண்மையை தெரியாத வரைக்கும் நாம வந்து இன்கம்ப்ளீட்டா தான் இருப்போம். ஞானத்தில் நாம நிறைவடையவில்லை. நம்முடைய அவதாரம், நம்முடைய பிறப்பினுடைய நோக்கமே தெரியாம நம்ம வந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டே இருப்போம். என்ன பிறவி எடுப்போன்றது நம்ம கர்ம பலன், நம்முடைய பெண்டிங் உணர்வுகள், இதெல்லாம் இல்லையா? என்னென்ன நம்ம இந்த உடலை விட்டு செல்லும் போது எல்லாம் நம்ம என்ன ஆசைகளை தேக்கி வச்சிருந்தோமோ அதெல்லாம் எதெல்லாம் செயல்படாம இருந்ததோ அத்தனையுமே நம்ம அடுத்த பிறவியில் நம்ம கண்டிப்பா ஃபேஸ் பண்ணுவோம். சோ ஒருவர் வந்து இதை வந்து உணராத வரைக்குமே அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறக்க வேண்டியதான். Indeed one must fall even if he becomes one with பிரம்ம ஜோதியில் வந்து கலந்தால் கூட வந்து அவர்கள் வந்து மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் தவறி விழக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு என்று இந்த இதுலயே வந்து சொல்லப்படுகின்றது. எஸ், வாசிங்க மாதாஜி. மந்திரங்களிலிருந்து நாம் அறிந்து கொண்டதன் படி பகவானுடைய தெய்வீக திருமேனியிலிருந்து வரும் பிரம்ம ஜோதியானது ஆன்மீக பொறிகளால் நிறைந்தது. இருப்பை பற்றிய முழு உணர்வுடன் கூடிய தனிப்பட்ட ஜீவன்களே அந்த பொறிகள். சில நேரங்களில் இந்த ஜீவன்கள் தங்களுடைய புலன்களை அனுபவிக்க விரும்புவதால் அவர்கள் பௌதீக உலகினுள் வைக்கப்பட்டு புலன்களின் கட்டளைக்கு கீழ்ப்படியும் போலி எஜமானர்களாகின்றனர். எஜமானராக இருக்க விரும்பும் விருப்பமே ஜீவன்களின் பௌதீக நோயாகும். ஏனெனில் புலனுகர்ச்சியின் மயக்கத்தினால் அவன் ஜட உலகில் தோற்றுவிக்கப்படும் வெவ்வேறு உடல்களின் வழியாக பயணிக்கின்றான். பிரம்மஜோதியுடன் ஐக்கியமாகுதல் அறிவின் முதிர்ச்சிக்கான அடையாளமில்லை. பகவானிடம் முழுமையாக சரணடைந்து ஆன்மீக தொண்டிற்கான உணர்வினை வளர்ப்பதால் மட்டுமே ஒருவன் மிக உயர்ந்த பக்குவத்தின் தளத்தை அடைகிறான். இந்த மந்திரத்தில் ஜீவன் தனது பௌதீக உடலையும் பௌதீக காற்றையும் கைவிட்ட பின்னர் இறைவனின் ஆன்மீக திருநாட்டினுள் நுழைவதற்காக பிரார்த்திக்கிறான். தனது பௌதீக உடல் சாம்பலாக மாறுவதற்கு முன்பாக தன்னால் செய்யப்பட்ட செயல்களையும் தியாகங்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளுமாறு பக்தன் பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறான். அவன் தனது முந்தைய கர்மங்களையும் இறுதி நோக்கத்தையும் முழுமையாக உணர்வுடன் சிந்தித்து பார்த்து மரண நேரத்தில் இப்பிரார்த்தனையினை முன் வைக்கின்றான். ஜட இயற்கையின் ஆளுமையில் முழுமையாக இருப்பவன் தனது பௌதீக உடல் வாழ்ந்த தருணத்தில் தான் செய்த வெறுக்கத்தக்க செயல்களை நினைத்து பார்க்கின்றான். அதன் விளைவாக அவன் மரணத்திற்கு பின்னர் மற்றொரு பௌதீக உடலை அடைகிறான். இந்த உண்மையினை பகவத்கீதை
8.6 உறுதிப்படுத்துகிறது. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜத்யந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதஹ. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ குந்தியின் மகனே, ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். எனவே உயிர்வாழியின் இயல்புகளை மனம் அடுத்த பிறவிக்கு எடுத்துச் செல்கிறது. மன வளர்ச்சி பெறாத எளிய விலங்குகளைப் போலல்லாமல் மரணமடையும் மனிதன் ஒருவன் தனது வாழ்வின் செயல்களை இரவு நேர கனவுகளை போன்று நினைத்து பார்க்க முடியும். எனவே அவனது மனம் பௌதீக ஆசைகளால் நிரம்ப காணப்படுகிறது. இதன் விளைவாக அவனால் ஆன்மீக திருநாட்டினுள் ஆன்மீக உடலுடன் நுழைய முடியாது. பக்தர்களோ பகவத் பக்தி தொண்டின் பயிற்சியினால் இறையன்பிற்கான உணர்வை வளர்த்துள்ளனர். ஒருவேளை பக்தனால் மரண நேரத்தில் பகவானுக்காக தனது சேவைகளை நினைத்து பார்க்க முடியாவிட்டால் கூட பகவான் அவனை மறந்து விடுவதில்லை. பக்தனுடைய தியாகங்களை பகவானிடம் ஞாபகப்படுத்துவதற்காக இப்பிரார்த்தனை வழங்கப்பட்டுள்ளது. ஆயினும் இவ்வாறு ஞாபகப்படுத்தாவிடினும் பகவான் தமது தூய பக்தனால் ஆற்றப்பட்ட தொண்டினை மறப்பதில்லை. பக்தர்களுக்குடான தமது நெருக்கமான உறவை பற்றி பகவான் பகவத்கீதையில் 9.30-34 தெளிவாக எடுத்துரைக்கின்றார். ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். அவன் வெகு விரைவில் தர்மாத்வாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பிருத்தாவின் மகனே, பெண்கள், வைசியர்கள், சூதிரர்கள் என கீழ் பிறப்பை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? எனவே துன்பம் நிறைந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். இந்த ஸ்லோகங்களை ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் பின்வருமாறு விளக்குகிறார். கிருஷ்ண பக்தன் ஒருவன் சூது ராச்சார மோசமான நடத்தைகளை கொண்டவன் என்று தோன்றினால் கூட அவன் சாதுக்களின் சரியான பாதையில் இருப்பதாக மதிக்கப்பட வேண்டும். சூது ராச்சாரா என்னும் சொல்லின் உண்மையான பொருளை புரிந்து கொள்ள முயல வேண்டும். கட்டுண்ட ஆத்மா இரட்டை நோக்கங்களுக்காக செயல்பட வேண்டியுள்ளது. உடலை பராமரித்தல் மற்றும் தன்னுணர்வு, சமூக அந்தஸ்து, மன வளர்ச்சி, தூய்மை, தவம், உடல் நலம், வாழ்க்கை போராட்டம் ஆகியவை அனைத்தும் உடலை பராமரிப்பதற்காகவே. மற்றொரு தரப்பட்ட செயல்கள் தன்னுணர்விற்கானவை. அவை பகவத் பக்தன் என்னும் நிலையிலிருந்து செய்யப்படுகிறான். அந்த தொடர்பிலும் ஒருவன் செயல்களை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. ஒருவன் இந்த இரண்டு வேறுபட்ட செயல்களையும் ஒன்றுக்கொன்று இணையான முறையில் ஒன்றாக நிறைவேற்றி ஆக வேண்டும். ஏனெனில் கட்டுண்ட ஆத்மாவினால் தனது உடலின் பராமரிப்பை கைவிட இயலாது. இருப்பினும் பக்தி செயல்கள் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப உடலின் பராமரிப்பிற்கான செயல்கள் குறைகின்றன. பக்தி தொண்டின் அளவு சரியான நிலையினை அடையாத வரை பக்தனிடம் அவ்வப்போது உலகாயாத தன்மைகள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆயினும் அத்தகு உலகாய தன்மைகள் நீண்ட காலம் தொடர முடியாது என்பதையும் பகவானது கருணையினால் அத்தகு குறைபாடுகள் வெகு விரைவில் முடிவிற்கு வந்துவிடும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே பக்தி தொண்டின் பாதை மட்டுமே சரியான பாதையாகும். ஒருவன் சரியான பாதையில் இருப்பானேயானால் அவ்வப்போது காணப்படும் உலகாய தன்மைகள் கூட அவனை தன்னுணர்விற்கான முன்னேற்றிலிருந்து தடுப்பதில்லை. அருவவாதிகள் பகவானுடைய பிரம்மஜோதியின் மீது பற்றுதல் கொண்டிருப்பதால் பக்தி தொண்டிற்கான வசதிகள் அவர்களுக்கு மறுக்கப்படுகின்றன. முந்தைய மந்திரங்களில் அறிவுறுத்தப்பட்டது போல் முழுமுதற் கடவுளின் உருவத்தை நம்பாத காரணத்தினால் அவர்களால் பிரம்ம ஜோதியை தாண்டி செல்ல முடியாது. வார்த்தை ஜாலமும் மன அனுமானமும் பெரும்பாலும் அவர்களது தொழிலாக உள்ளது. இதன் விளைவாக அருவவாதிகள் பயனற்ற உழைப்பை மேற்கொள்கின்றனர். இது பகவத்கீதை 12வது அத்தியாயத்தில் 12.5 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள எல்லா வசதிகளையும் பரம்பொருளின் வியக்கத்தித்துவ
தத்துவத்துடன் இடையராது தொடர்பு கொள்வதால் எளிதில் அடைய முடியும். பகவானுக்காக பக்தி தொண்டில் 9 தெய்வீக செயல்கள் அடிப்படையாக அமைந்துள்ளன. பகவானை பற்றி கேட்டல், பகவானை புகழுதல், பகவானை நினைத்தல், பகவானது தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்தல், பகவானை வழிபடுதல், பகவானுக்கு பிரார்த்தனைகள் அர்ப்பணித்தல், பகவானுக்கு தொண்டாற்றுதல், பகவானுடைய நட்புறவை அனுபவித்தல் மற்றும் பகவானிடம் முற்றிலுமாக சரணடைதல். பக்தி தொண்டின் இந்த 9 கொள்கைகளை மொத்தமாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்றுக்கொண்டாலும் சரி, இவை கடவுளுடன் இடையராது தொடர்பில் இருப்பதற்கு பக்தனுக்கு உதவுகின்றன. இவ்வழியில் வாழ்வின் இறுதியில் பகவானை நினைத்தல் என்பது பக்தனுக்கு எளிதாகிறது. இந்த 9 கொள்கைகளில் ஒன்றை மட்டுமே ஏற்று கீழ்காணும் பிரபலமான பகவத் பக்தர்களால் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைய முடிந்தது. பகவானை பற்றி கேட்டதால் ஸ்ரீமத் பாகவதத்தின் நாயகனாக மாமன்னர் பரீட்சித் விரும்பிய பலனை அடைந்தார். பகவானை புகழ்ந்ததாலேயே ஸ்ரீமத் பாகவதத்தை உரைத்த சுகதேவ கோஸ்வாமி பக்குவத்தை அடைந்தார். பகவானிடம் பிரார்த்தனை செய்ததால் அக்ரூரர் விரும்பிய பலனை அடைந்தார். பகவானை நினைத்ததால் பிரகலாத மகாராஜா விரும்பிய பலனை அடைந்தார். பகவானை வழிபட்டதால் பிருது மகாராஜா பக்குவத்தை அடைந்தார். பகவானது தாமரை திருவடிகளுக்கு தொண்டாற்றியதால் செல்வ திருமகளான லக்ஷ்மி பக்குவத்தை அடைந்தாள். பகவானுக்கு நேரடியான முறையில் தொண்டாற்றியதால் ஹனுமான் விரும்பிய பலனை அடைந்தார். பகவானுடனான தனது நட்புறவின் மூலமாக அர்ஜுனன் விரும்பிய பலனை அடைந்தார். தன்னிடம் இருந்தவை அனைத்தையும் பகவானிடம் அர்ப்பணித்ததால் மாமன்னர் பலி விரும்பிய பலனை அடைந்தார். உண்மையில் இந்த மந்திரத்தின் விளக்கமும் எல்லா வேத மந்திரங்களின் விளக்கமும் வேதாந்த சூத்திரத்தில் சுருக்கமாக வழங்கப்பட்டுள்ளது. அது ஸ்ரீமத் பாகவதத்தில் முறையாக விளக்கப்பட்டுள்ளது. வேத ஞானம் என்னும் மந்திர மரத்தினுடைய கனிந்த பழமாக ஸ்ரீமத் பாகவதம் திகழ்கிறது. ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து மாமன்னர் பரீட்சித்திற்கும் சுகதேவ கோஸ்வாமிக்கும் இடையிலான சந்திப்பின் தொடக்கத்தில் அங்கு எழுந்த வினாவிடைகளில் இந்த குறிப்பிட்ட மந்திரம் விளக்கப்பட்டுள்ளது. இறை விஞ்ஞானத்தை கேட்பதும் உரைப்பதுமே பக்தி தொண்டின் அடிப்படையாக கொள்கையாகும். முழு பாகவதமும் மாமன்னர் பரீட்சித்தினால் கேட்கப்பட்டது. சுகதேவ கோஸ்வாமினால் உரைக்கப்பட்டது. சுகதேவர் அவரது காலத்தில் வசித்த எல்லா ஆன்மீகவாதிகள் அல்லது மாபெரும் யோகிகளை காட்டிலும் தலை சிறந்த ஆன்மீக குருவாக இருந்தமையால் மாமன்னர் பரீட்சித் சுகதேவரிடம் தமது வினாக்களை எழுப்பினார். மாமன்னர் பரீட்சித்தின் முக்கியமான வினா யாதெனில், ஒவ்வொரு மனிதனின், குறிப்பாக மரண தருவாயில் இருக்கக்கூடிய மனிதனிடம் கடமை என்ன? சுகதேவ கோஸ்வாமி பதில உரைத்தார். தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வரோ ஹரி ஸ்ரோதவ்ய கீர்த்தவ்யஷ்ச ஸ்மர்த்தவ்யஷ்ச சேச்ச பயம். எல்லா கவலையிலிருந்தும் விடுபட விரும்பும் ஒவ்வொருவரும் எப்போதும் பரமபுருஷ பகவானை பற்றி கேட்க வேண்டும், புகழ வேண்டும், நினைக்க வேண்டும். அவரே எல்லாவற்றின் பரம இயக்குனரும், எல்லா சிரமங்களையும் அழிப்பவரும், எல்லா உயிர்வாளிகளின் பரமாத்மாவும் ஆவார். ஸ்ரீமத் பாகவதம் 2.1.5. பெயரளவிலான மனித சமுதாயம் பெரும்பாலும் தனது இரவு நேரத்தில் உறக்கத்திலும் பாலுறவிலும் ஈடுபடுகிறது. தனது பகல் நேரத்தில் இயன்றவரை பணத்தை சம்பாதிப்பதிலும் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கான பொருட்களை வாங்குவதிலும் ஈடுபடுகிறது. பரமபுருஷ பகவானை பற்றி பேசுவதற்கோ அவரை பற்றி விசாரிப்பதற்கோ மக்களிடம் மிகவும் குறைவான நேரமே உள்ளது. அவர்கள் பல்வேறு வழிகளில் பகவானுடைய இருப்பை நிராகரித்துள்ளனர். அவரை அருவமானவர், அதாவது அவரிடம் புலனுணர்வுகள் இல்லை என்னும் அவர்களது அறிவிப்பு அதில் முதன்மையானதாக உள்ளது. ஆயினும் உபனிஷத்கள், வேதாந்த சூத்திரம், பகவத்கீதை அல்லது ஸ்ரீமத் பாகவதம் முதலிய வேத சாஸ்திரங்களில் பகவானுக்கு புலனுணர்வுகள் உண்டு என்றும் அவர் மற்ற எல்லா உயிர்வாளிகளிலும் தலை சிறந்தவர் என்றும் உறுதியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உன்னதமான செயல்கள் அவருடன் ஒப்பானதாகும். எனவே உலக அரசியல்வாதிகள் மற்றும் சமுதாயத்தில் உள்ள பெயரளவு பெரிய மனிதர்களின் அபத்தமான செயல்களை பற்றி கேட்பதிலும் பேசுவதிலும் ஒருவன் ஈடுபடக்கூடாது. அதற்கு மாறாக ஒரு நொடியை கூட வீணடிக்காமல் இறை தொண்டில் ஈடுபடும் அளவிற்கு அவன் தனது வாழ்வை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும். அத்தகு இறை பணிகளை நோக்கி ஸ்ரீ ஈஷோ உபனிஷத் நம்மை வழிநடத்துகிறது. பக்தி தொண்டின் பயிற்சிகளில் பழக்கம் ஏற்படாவிடில் உடல் சீர்கெட்டு மரண தருவாயில் இருக்கும்போது ஒருவனால் எவ்வாறு பகவானை நினைக்க முடியும்? எவ்வாறு தனது தியாகங்களை நினைவில்
நிறுத்தும்படி வல்லமை கொண்ட அந்த இறைவனிடம் பிரார்த்திக்க முடியும். தியாகம் என்றால் புலன்களுடைய விருப்பத்தை மறுப்பது என்று பொருள். ஒருவன் தான் நன்றாக வாழும்போது புலன்களை பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தக்கூடிய கலையினை கற்றுக்கொள்ள வேண்டும். அத்தகு பயிற்சியின் பயனை மரண நேரத்தில் அவனால் பயன்படுத்த முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகான இது. சோ இதுல நம்ம என்ன பாட்டுன்னா, இந்த பகுதி நம்ம நல்லாவே படிச்சோம் நம்ம இல்லையா? 9 விதமான பக்திகளை பற்றி படிச்சோம். சோ மேலும் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது லாட் கிளியர்லி எம் இந்த மந்திரத்துல இருந்து படிக்கணும் இல்லையா? பிரம்ம ஜோதிர் சோ ஒருவருடைய செயல்பாடுகள் இந்த மந்த்ரா எவ்ரி லிவிங் என்டிட்டி பிரேஸ் டு என்டர், அதாவது பகவானி திருநாட்டை சேர்வதற்கான பிரார்த்தனைகள். ஆனா அந்த திருநாட்டை சேர்வதற்கு நம்ம தகுதிகள் என்ன என்பதை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தூய பக்தி தொண்டில ஈடுபடணும். தூய பக்தி தொண்டில ஈடுபட்டால்தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் நீங்கும். சோ தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் நீங்கும் பொழுது ஆத்ம சுத்தி என்பது ஏற்படுகின்றது. அந்த ஆத்ம சுத்தியாலதான் நாம இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது பகவானி திருநாட்டை சேர முடியும். சோ அதனால இந்த இடத்துல இந்த உடல் அதாவது பஸ்மம் ஆகின்றது இல்லையா? சோ sacrifices. He makes the prayers at the time of death with full consciousness. அதாவது ஒருவனுடைய மரணிக்கும் தருவாயில் அவங்களுடைய நினைவுகள் எவ்வாறு பக்குவமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறதா இந்த மந்திரத்தினுடைய மேன்மையான குறிக்கோளே. சோ மரணிக்கும் பொழுது கூட நாம இன்னும் இந்த உலகாயுத ஆசைகளை வைத்துக் கொண்டிருந்தால் மீண்டும் அந்த உலகாயுத ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்காகவும் நம்முடைய கர்ம பலனை அனுபவிப்பதற்காகவும் இந்த பிரபஞ்சத்தில் நாம திரும்பி கண்டிப்பாக வருவோம். So he makes his prayers at the time of death full consciousness of his past deeds. I have till 7:45 class. So one who is completely under the rule of material nature remembers, அதாவது யாரெல்லாம் இந்த பொண்ணு நம்மளால பௌதீகத்தின் தரப்புல முழுமையாக இருப்போம், இல்லைன்னா ஆன்மீக தரப்பில் வரும்பொழுது பௌதீகத்தை நாம பக்குவமாக செயல்படுவதற்கு நாம கற்கின்றோம். இதுதான் பகவத்கீதையில 18.6 என்ன சொல்லிருக்கு? வாட் எவர் ஸ்டேட் நம்ம இந்த உடலை விடும் பொழுது நாம் என்ன நிலையில இருக்கின்றோமோ அதேவாகதான் நாம பிறவி எடுக்கும். ஏனென்றால் நம்ம உடல் மட்டும்தான், இந்த ஸ்தூலம் மட்டும்தான் மரணிக்கும். இந்த ஆத்மாவோட ஒட்டின்று இருக்கிறது எது வரைக்கும் நம்ம விடுதலை அடையவில்லையோ அப்போ சூக்ஷ்மமான உடலும் ஒரு ஆடையாக அந்த ஆத்மாவை கவர் பண்ணியிருக்கும் இல்லையா? இந்த சூக்ஷ்ம உடல் எது? புத்தி, மனசு இல்லையா? அடுத்து அகங்காரம் இல்லையா? இந்த மூன்றும் கலந்துதான். சோ இந்த மூன்றும் கலந்த அது இந்த உடல், இந்த ஆன்மாவை ஒட்டிடும். சோ அதுதான் நமக்கு அடுத்து அந்த மனது அதுல இருக்கிறதுனாலதான் மனசுல என்னென்ன உணர்வுகள் இருக்கோ அது எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம இன்னொரு உடலோட போய் இணைக்கின்றோம். ஸ்தூல உடல் மட்டும்தான் அப்போ உற்பத்தி ஆகின்றது இல்லையா? சோ சூக்ஷ்ம உடல் கண்டிப்பா ஒட்டின்றே இருக்கும். எது வரைக்கும் நம்ம விடுதலை அடையவில்லையோ அது வரைக்குமே ஸ்தூல உடல் அழிவதே கிடையாது. சூக்ஷ்ம உடல் அழிவதே கிடையாது. ஸ்தூல உடல் மட்டும்தான் அழியும். இதை நாம நன்னா ஞாபகம் வச்சுக்கணும். சோ சிம்பிள் அனிமல்ஸ் who have no developed mind இல்லையா? வெறுமனே மனிதனுக்கு தான் புத்தி என்பது இன்டெலிஜென்ஸ் நமக்கு மட்டும் தான் கொடுத்திருக்காரு பகவான். சோ ஆனா அதையும் நாம நல்ல இதுல உபயோகப்படுத்தணும். இல்லைன்னா நம்ம கனவுமயமான நிலையில தான் நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றோம். பகலெல்லாம் உழைக்கிறோம் இல்லையா? இரவெல்லாம் கனவுமயம். அடுத்து நம்ம புலன் நுகர்ச்சி செயல்கள் இதுலதான் நாம ஈடுபடுகின்றோம். பகலெல்லாம் குடும்பத்திற்காக உழைக்கிறது, இரவெல்லாம் நம்ம நம்முடைய இது அதர் ஓய்வு என்ற இதுல நம்முடைய இதை நினைக்கிறோம். ஆனா எப்பயாவது நம்ம பக்தி தொண்டு செய்யறதுக்கு காலநேரம் இருக்கான்னா இதுக்கு டைம் பத்தல இருந்தா நம்ம சொல்லுவோம் இல்லையா? therefore mind remains surcharged with material. எதனோட நம்ம தொடர்பு இருக்கிறோமோ அத்தகைய இயல்புகளை மட்டும்தான் நாம் அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும். பௌதீகத்தில் இருந்தால் பௌதீக இயல்புகளை அபிவிருத்தி செய்து கொள்கின்றோம். ஆன்மீகத்தில் இருந்தால் ஆன்மீக இயல்புகளை நாம அபிவிருத்தி செய்து கொள்கின்றோம். சோ we have to spend time. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? பக்திக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். நாம பக்தி பாதையில போறது ஒண்ணுதான் நமக்கு நல்வழியை எடுத்து காட்டும். பகவானுக்கு என்ன திருத்தொண்டு செய்கின்றோமோ அதுதான் நமக்கு என்றைக்குமே கடைசி வரைக்கும் வரக்கூடிய ஒரே ஒரு கர்மா. எதுனாக்கா கர்மா என்றதை விட செயல்கள் இல்லையா? நாம என்னென்ன எத்தனையோ செயல்கள் செய்கிறோம். பலன் கருதும் செயல்கள் எல்லாமே கர்மாவாக மாறி விடுகின்றது. அதே பக்தி செயல் நாம
பகவானுக்கு வந்து அன்போடையும் வந்து செய்கின்றோம். ஆனால் அதுல பலனை எதிர்பார்க்காம செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு நல்வழியை வந்து காட்டுகின்றது. சோ மரணிக்கும் தருவாயில் டஸ் நாட் ரிமெம்பர். பௌதிகத்திலே இருக்கிறவங்களால வந்து கண்டிப்பா வந்து மரணிக்கும் தருவாயில வந்து பகவானை நினைக்கவே முடியாது. He will forget. அது பயிற்சியே இல்லைன்னு அர்த்தம். எதை நம்ம பயிற்சி செய்கிறோமோ அதுதான் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கோம். அதுதான் நமக்கு சங்கடமான சூழ்நிலையில வெளியில வரும் இல்லையா? நம்ம எப்பயா தவறி கீழே விழுந்துட்டா கூட நம்ம நம்ம சடனா அம்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப நம்ம யாரை நாம அதிகமாக, அதாவது யாரிடத்தில் நம்ம அதிகமாக நம்முடைய ரிலேஷன்ஷிப்போ எதை நாம் அதிகமாக எண்கின்றோமோ அதைதான் நம்ம எண்ணுகின்றோமோ அது மட்டும்தான் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும். அதனாலதான் பகவானுடைய நாமங்களை நம்ம எதுக்கு நாம ஜபம் சொல்றோம்? ஆழமா அது மனசுல பதிய வேண்டும். அட்லீஸ்ட் பை டிஃபால்ட்டா நமக்கு வந்து நாம ஜபம் வந்து விட வேண்டும். எந்த தருணத்திலுமே கஷ்ட காலத்துல கூட நம்ம வந்து பகவான் நினைக்கக்கூடிய அத்தகைய மனசை வந்து நாம வந்து மனதுல வந்து எடுத்துட்டு வரணும். அதனாலதான் அவ்வாறு வந்து யாருக்கு வரும்னா ஒரு பக்தருக்கு மட்டும்தான். சோ யூ கேன், அதுதான் அந்த 9.30 இருந்து 34 ஸ்லோகம் கூட வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பக்தனானவன் ஒரு கீழான ஒரு செயல் வந்து செய்து விட்டால் கூட அவனை வந்து ஒரு பக்தனாகவே தான் கருத வேண்டும். அவன் பக்தி, ஏன்னா அவனுடைய டிட்டர்மினேஷன் வந்து, அதாவது பக்தி தொண்டில் அவனுடைய உறுதி வந்து சின்னமாக இருப்பதால் பிற்காலத்தில் அவன் வந்து நல் பாதையை வந்து எடுத்து செல்றதுக்கு பகவானுடைய கருணை கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இறுதியில் அவன் வந்து நன்மையை அடைவான், அதாவது அமைதி அடைகின்றான் இல்லையா? அதனால என்னுடைய பக்தன் என்றைக்குமே அழிவதில்லை என்று நீ அறிவிப்பாயாக அர்ஜுனா அப்படின்ட்டு தான் பகவான் அதுல சொல்றார். மேலும் லோயர் பர்த்ஸ், இந்த இடத்துல வந்து வைசியர்கள், சூத்ரர்கள் இல்லையா? மேலும் பெண்கள் கூட எதற்காக சொல்லியிருக்காங்கன்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸை பத்தி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். சோ இயற்கையிலே வந்து டிட்டாச்மெண்ட் வே ஆஃப் லைஃப் வந்து ஆணுக்கு உண்டு, ஆனா பெண்ணுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்கக்கூடியவள் பெண். அதிகமாக வந்து பாடிலி அதாவது பாத்தீங்கன்னாக்கா அட்டாச்மெண்ட் இல்லையா? நம்முடைய கணவர், நம்முடைய அம்மா அப்பா, நம்முடைய பிள்ளைகள், இப்படி நமக்கு அந்த அட்டாச்மெண்ட் உண்டு. அதனாலதான் நம்ம வந்து அட்டாச்மெண்ட் வித் பாடிலி இதுல கனெக்டிவிட்டி நம்ம நிறையவே உண்டு. அதனாலதான் நம்ம வந்து எது வரைக்கும் பாடிலி கனெக்டிவிட்டியோடு இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம வந்து இந்த லோயர் லெவல்ல தான் நம்ம இருக்கும். எப்ப நாம பாடிலி டிட்டாச்மெண்ட் விடுறோமோ அப்பதான் நம்ம ஹையர் லெவலுக்கே போவோம். ஆனா இயற்கையிலேயே அந்த அத்தகைய ஒரு நிலை வந்து ஆண்களுக்கு உண்டு. அதனாலதான் அதாவது ஒரு தாயை வந்து நம்மளால சம்பாதிக்கவே முடியாதுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா தட் இஸ் த அட்டாச்மெண்ட். அதுதான் நமக்கு இருக்கையில இருக்கக்கூடிய பந்தம். அந்த பந்தத்தை வந்து நம்மளால சுலபமாக விட்டு கொடுக்கவே முடியாது. மேலும் நாம எமோஷனலி டைட் இல்லையா? சோ மேலும் இந்த வர்ணங்கள் அடிப்படையில வந்து சூத்ரர்கள், அதற்கு மேல வைசியர்கள், அதுக்கு மேலதான் சத்திரியர்கள், அதுக்கப்புறம் பிராமணர்கள். இதுல வந்து லாஸ்ட் 2 வந்து வைசியர்களும் மற்றும் வந்து சூத்ரர்கள். சோ இவங்க எல்லாருமே வந்து ஹவு மச் மோர் கேன் அட்டைன் த சுப்ரீம். யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு அவங்க வந்து பகவானை வந்து கடைசி வரைக்கும் நினைக்கிறவங்களுக்கு பகவான் வேறுபாடு எல்லாம் காண்பது கிடையாது. 9.32ல அதுதான் சொல்வார். அதனால பிராமணனாகவே இருக்க வேண்டும் என்று பகவான் நினைக்கவே இல்லை. அப்படி பார்த்தா நம்ம கனகதாசர், இவங்க எல்லாமே, கனகதாசர் வந்து ஒரு சூத்ர ஃபேமிலியில பிறந்தவர் தான். ஆனால் பகவானை வந்து புகழாரங்க வந்து பாடும் பொழுது இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா, இதுல உடுப்பி கிருஷ்ணா வந்து எப்படி இருக்குன்னா திரும்பி இருப்பார். ஜன்னல் வழியாதான் இன்றைக்கு கூட நம்ம எல்லாருமே சேவிக்கிறது இல்லையா? சோ அந்த காலகட்டங்கள்ல வந்து சூத்ரர்களா இருக்கக்கூடியவங்களை வந்து கோயிலுக்குள்ள வந்து அனுமதிப்பது கிடையாது. ஒன்லி ஃபார் த ஹைலி பீப்புள் தான். அதனால வந்து அத்தகைய நிலையிலான வெளியிலிருந்தே பகவானுடைய புகழாரங்கள், அவரை பற்றியான சங்கீர்த்தனத்தை எல்லாம் செய்தவர். அதனால அவருடைய கீர்த்தனங்களை கேட்டு பகவானே திரும்பி விடுகின்றார். அதாவது விக்கிரகமே இப்படி திரும்பி விடுறது. அதனால பகவான் அதாவது அவருடைய அருள் வந்து இவங்களுக்கு மட்டும்தான் கிடையாது. அவர் எந்த வேறுபாடும் காண்பது கிடையாது. சோ எப்பொழுதுமே வந்து அதாவது எப்பொழுதும் என்னையே எண்ணிக்கொண்டு இல்லையா, எனக்கு பக்தனாகி எனக்கு வந்தனங்கள் செய்து என்னை வழிபட்டு எப்பொழுதும் என்னிலே ஆழ்ந்திருப்பவன் கண்டிப்பாக என்னையே அடைகின்றான். நீ அத்தகைய செயலை செய்வாயாக அர்ஜுனா அப்படின்ட்டுதான் பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்கின்றார் இந்த இடத்துல. One should regard a devotee of Krishna to be right path of saints, even though such a devotee can be durachara, அதாவது the person of loose character. துரா அப்படின்னாலே அதாவது கீழான நிலை இல்லையா? துராச்சாரம், so loose. Yes, so one should try to understand the real purpose. அதாவது word துராச்சாரம், conditioned soul
அதாவது நமக்கு 2 விதமான நிலைகள் நமக்கு கூட உண்டு இல்லையா? ஒன்று ஆன்மீகம், ஒன்று பௌதீகம். 2 நிலைகளிலுமே நாம் செயல்படுகின்றோம். ஒன்று பௌதிகத்துல எல்லாமே நம்ம பகலெல்லாம் வந்து உழைக்க வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி ஒரு புறம் வந்து தன்னுணர்வு பாதையிலேயே நம்ம வந்து செயல்படுகின்றோம். ஆனா எதற்கு இந்த பௌதிக உடலை வந்து நாம கண்டிப்பா ரட்சணை செய்யணும். இருக்கிற வரைக்கும் இதை பாதுகாக்கணும் இல்லையா? இது ஒன்றுதான் நமக்கு வந்து ஆஸ்தி கூட. இதை கொண்டுதான் நம்ம பக்குவமும் அடையணும். அதனால அதற்காக இதையும் நாம பராமரிக்கணும். ஆன்மீகத்திலுமே நம்ம வந்து நிலை பெருக்கணும். சோ இந்த 2 விதமான நிலைகள் வந்து இந்த உடல் கொண்ட ஆத்மாவால வந்து முழுமையாக பக்குவத்துல செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். அதனாலதான் நமக்கு இந்த பாடிலி மெயின்டெனன்ஸ்னுடைய இதை வந்து நம்ம குறைக்க ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு தேவையானது என்ன, பேசிக் நீட்ஸ் வரைக்குமே நம்ம பார்த்துண்டு இல்லையா? நம்ம பட்டாடை தான் உடுத்தி கொண்டு போகணும்ன்ற அவசியமே கிடையாது இல்லையா? அதாவது தூய்மையா இருக்கக்கூடிய ஒரு நல்லது ஒரு ஆடையை நம்ம உடுத்தினா போறோம்ன்ற அந்த பக்குவம் வரணும். இப்படி நம்முடைய லெவல்ல வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்லாம் பாக்குறோம் இல்லையா? அதெல்லாம் விடுக்கணும். எது வரைக்கும் அதெல்லாம் நம்ம அதிகமா இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறோமோ ஆன்மீகத்துல நம்ம வந்து குறைவான லெவல்ல தான் இருக்கும். நம்முடைய தேவைகளே வந்து சாதாரண தேவைகளாக இருக்கணும். அதாவது சிம்பிள் லிவிங் அண்ட் ஹை திங்கிங், நம்ம பிரபுபாதர் சொன்ன மாதிரி அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்கு கண்டிப்பாக வேண்டும். As long as the proportional of the devotional service does not come to the right point, நாம் இந்த தேவைகளை குறைச்சிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேற முடியும். எப்ப பௌதீகத்தினுடைய தேவைகளை நாம் உயர்த்தி கொண்டே போகின்றோமோ ஆன்மீகத்துல நம்மளால முன்னேற முடியாது. சோ அந்த ரைட் பாத்தை வந்து if one is on the right path, even in the occasional occurrence of worldliness does not hamper இல்லையா? One in the advancement of self realization. சோ அதாவது வெளியில வந்து இந்த உடலுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இது பண்ணிக்கிறோமே ஒழிய ஆன்மாவில வந்து நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு நிலைக்கு வந்து விட்டால் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாத நிலை அடையும் பொழுது நம்ம என்றைக்காவது ஒரு நாள் வந்து இந்த அதாவது பௌதிகத்துல வந்து ஈடுபட்டால் கூட அதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. The facilities of the devotional services are denied. The impersonal is because they are attached to the Brahma Jyoti features இல்லையா? சோ நம்மளே ஆத்ம ரூபம் இருக்கும் பொழுது பகவானுக்கும் வந்து அந்த ரூபம் உண்டு என்பதை நாம் ஃபர்ஸ்ட் புரிந்து கொள்ளணும். வெறுமனே கற்பனையாலும் இல்லையா? ஜக்லரின்னா அதாவது ஒரு போலியான வார்த்தைகள் இல்லையா? அதுல வந்து எந்த உண்மை இருக்காது, பொய்மைதான் இருக்கும். இப்படிப்பட்ட இது எல்லாமே வந்து நமக்கு எதுவுமே நன்மைகள் வரவே வராது. சோ 12th சாப்டர்ல வந்து 5th ஸ்லோகத்துல என்ன எடுத்துரைக்கப்பட்டிருக்கு? क्लेशो अधिक तरस्तेषाम् अव्यक्त शक्तश्च चेतसाम् अव्यक्ता ही गतिर दुःखम தேவாத்பீர் அவாப்யதே. அதாவது யாரெல்லாம் வந்து யாருடைய மனங்கள் வந்து தோன்றாத அதுக்கப்புறம் அரூபமான நிலையில வந்து ஈடுபட்டிருக்கோ அட்டாச் அந்த நிலையில வந்து பகவானுடைய நிலை என்பதை அதாவது வெறுமனை ஆற்றல் என்ற நிலையில வந்து ஈடுபட்டிருக்கோ அவர்களுக்கு வந்து பக்தி பாதையில வந்து முன்னேற்றம் அடைவது என்பது மிக மிக கடினமானது. டு மேக் ப்ரோக்ரஸ் இன் தட் டிசிப்ளின் இஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் தோஸ் ஹூ ஆர் எம்பாடிட் இல்லையா? கட்டுண்ட ஆன்மா நிலையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆன்மாவுக்குமே வந்து அது வந்து மிக மிக கடினமானது என்று அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ இந்த இடத்துல பியூட்டி ஆஃப் இது ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். சோ அதாவது பரிஷித் மகாராஜருடைய அவருடைய கேள்வி பாகவதத்துல வந்து கேட்டிருக்க கேள்வி என்னன்னா, ஒருவருடைய கடமை என்ன மரணிக்கும் தருவாயில் என்று கேட்டிருக்கார். மரணிக்கும் தருவாயில் வந்து ஒருவர் வந்து everyone should be free from the desire இல்லையா? who desires to be free from all anxieties இல்லையா? all should always hear about glorify and remember the personality of Godhead who is the supreme director of everything, the extinguisher of all difficulties, the super soul of all living entities. நம் ஹிருதயத்துல பரமாத்மாவா இருப்பவர், நம்முடைய அனைத்து சங்கடங்களுக்குமே வந்து அவர்தான் தீர்ப்பு இல்லையா? அவரால் மட்டும்தான் சொல்யூஷன் கொடுக்க முடியும். அனைத்தையுமே வந்து செயலாற்றி கொண்டிருப்பவர் இல்லையா? சோ அப்படிப்பட்டவருடைய நாமங்களை கேட்பதோ சொல்வதோ நினைவில் கொள்வதோ தான் அதாவது சிரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் இந்த மூன்றுமே வந்து ஒருவருக்கு வந்து அவருடைய அதாவது இந்த ஆங்ஸைட்டிஸ் அப்படின்னா குழப்பம் கலக்கம் இது எல்லாமே அவரிடத்திலிருந்து தூரமாக விடும். அத்தகைய செயலில் நாம் ஈடுபடும் பொழுது நமக்கு வந்து 100% வந்து பகவானுடைய திருப்பாதங்களை சேர முடியும். இத வந்து கண்டிப்பா நம்ம மனசுல வந்து இருக்கணும்னா ஸ்மரணத்தை நாம வந்து கண்டிப்பாக நல்ல விதத்துல செய்யணும். ஈஷோபனிஷத் என்ன சொல்கின்றது? அதாவது தியாகங்கள் யக்னங்கள் என்றால் என்ன? டிசைரிங் த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் த சென்சஸ். இது நம்ம 5th சாப்டர்ல இருக்கலாம், 4th or 5th சாப்டர்ல வந்து நம்ம
நிறைய யக்னங்கள் செய்கிறோம் இல்லையா? 5th சாப்டர் தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. காது கேட்கும் தன்மையை தியாகம் செய்யறது அப்படின்னா பிரஜல்பா அதெல்லாம் தவிர்க்கணும் இல்லையா? இந்த பேசும் சக்தியை கூட பாத்தீங்கன்னாக்கா அன்னெசரியா பேசக்கூடாது. இதெல்லாமே யக்னங்களாக செய்யணும், தவங்களாக நாம் ஆற்ற வேண்டும். இந்த புலன்களை பக்குவமான இதுல மட்டும்தான் நாம் உபயோகப்படுத்தணும். சாக்ரிஃபைஸ் மீன்ஸ் டினைங் த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் த சென்சஸ். அதாவது புலன்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதே நம்முடைய கடமையாக வைத்துக் கொள்ளக்கூடாது. புலன்களை பக்குவப்படுத்தக்கூடிய அத்தகைய செயலில் நாம அதை ஒரு யக்னமாக நாம ஆற்ற வேண்டும். அதுதான் யக்னம் இந்த இடத்துல. அந்த யக்னங்களை நாம பிராக்டிஸ் பண்ண நாம இந்த புலன்கள் எல்லாம் பக்குவம் அடைகின்றது, மனதும் பக்குவம் அடைகின்றது. அப்பொழுது மரணிக்கும் தருவாயில கண்டிப்பாக பகவானை நினைவில் கொள்வது என்பது சுலபமான காரியமாகும். எப்பொழுது புலன்கள், மனது இல்லையா, அறிவு இதையெல்லாம் நம்மளால கட்டுப்படுத்த முடியவில்லையோ கண்டிப்பாக ஆன்மாவும் தூய்மையற்ற நிலையில்தான் இருக்கும். மீண்டும் ஒரு கட்டுண்ட நிலையத்தான் அவர்கள் இருக்க வேண்டியதா இருக்கும். நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण